computer. Yes. Hare Krishna. மாலை வணக்கம். எல்லாரையும் L2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இதோட L2 ப்ரீ பக்தி சாஸ்திரியோட L2 தான். இதுக்கு முடிஞ்சாச்சுன்னா L3, L4, L5. What is L5 is பக்தி சாஸ்திரி. குவிக்கா நம்ம போயிடலாம். அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஜாஸ்தியெல்லாம் சப்ஜெக்ட் கிடையாது. L2ல ஒன்லி பகவத்கீதா தான். அப்புறம் L3ல வரும் வேற 3 அதர் சப்ஜெக்ட் விச் வில் பி வெரி ஈஸி. அப்புறம் L4 பிரசன்டேஷன் இருக்கு. L5 இஸ் பக்தி சாஸ்திரி. அதுல என்ன பாடம் படிக்கிறோம்? இதேதான். என்ன படிச்சீங்களோ அதே தான் படிக்க போறோம். இன்னும் கொஞ்சம் டீப்பா படிக்கும். எப்படி லெவல் 1ல என்ன படிச்சோம்? பகவத்கீதா தான். இப்ப டீப்பா படிக்கிறப்பல இன்னமும் டீப்பா பிலாசபிக்கலா கொஞ்சம் இதா படிக்கும். அது நமக்கே வந்துடும். அது போல படிக்கணும். நமக்கே ஒரு அறிவு வந்துடும் ஒரு லெவல் போக போக. ஓகே, இப்ப நான் வந்து ஷேர் பண்றேன். ஸ்டார்ட் தி கிளாஸ். கிருஷ்ணா ப்ளீஸ் ஹெல்ப் மீ. கிருஷ்ணா படுத்தாதீப்பா. Slide show. Put in a slide show. மாதாஜி பிரணத்தி போடுங்க. போடு போடு. அதான் போடு போடு. ஃபர்ஸ்ட் அதான். மாதாஜி ஸ்ரீலட்சுமி படிக்கட்டுமா மாதாஜி? இருங்க மாதாஜி வரோம். எல்லாருமே படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு எல்லாருமே படிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து எல்லாமே இதெல்லாம் எங்கேன்னு படிக்கிறோம்னாக்கா இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். இஸ்கான் மங்களூர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இப்ப புது கோயிலோட தான் எல்லாம் இதுல போட்டிருக்கேன். நம்ம எல்லா பிபிடி எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இது இப்ப ரீசெண்டா நேற்று தான் இன்னொரு போட்டோ வெரி கிளியர் இல்லையா? சோ நான் இந்த போட்டோ எடுத்து போட்டிருக்கேன். சோ இங்க வந்து நம்ம விர்ச்சுவலா யூ கேன் ரியலைஸ் ஹவு தட் கோவில் இஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்னா ரொம்ப பியூட்டிஃபுல். விக்ரம் குட்டியா எடுத்தாதுன்னா அதுக்கு என்ன ஒன்னும் ப்ராப்ளம். இப்ப நீங்க குருவாயூர்லாம் வந்து பெரிய இவ்வளவு ஃபேமஸ் அப்படி இப்படிப்பா. விக்ரம் பார்த்தா குட்டியா இருக்கும். ஐயப்பன் அந்த இதுல எல்லாம் சபரிமலை எல்லாம் விக்ரம் குட்டியா இருக்கும். நம்ம வந்து ஆஜானுபாவா அந்த திருப்பதியில வைக்கிறப்பல அந்த மாதிரி இல்லைன்னாலும் அதுக்குள்ள உள்ள சாநித்தியம் அந்த உள்ள பவர் ரொம்ப இருக்கும். கடைக்கண் பார்த்தா போறோம் அப்படின்னு சொல்றோம். நம்ம முண்டி அடிச்சுன்னு இப்படி முன்னாடி போனோம்னே அவசியம் இல்லை. நம்ம அவரை பக்தி பண்ண எங்க உட்கார்ந்துன்றாலும் நமக்கு போக முடியல. ஐயப்ப மலைக்கெல்லாம் ஏற முடியாது. அவ்வளவு எல்லாம் லைன்ல நிக்க முடியாது. திருப்பதி லைன்ல எல்லாம் நிக்க முடியாது. குருவாயிருக்கலாம் ஏதோ இந்த மாதிரி நமக்கு தோன்றது. எங்க ஒரு இஸ்கான் கோயிலுக்கு போக முடியாது அப்படி தோணினாலும் நோ ப்ராப்ளம். நம்ம எங்க உட்கார்ந்து இருக்கோமோ அந்த மனசார பகவான் நினைச்சுன்னா போறோம். அவர் நம்மளுக்கு கிரேஸ் பண்ணுவார். அங்க போய் அவரோட சரண் அங்க என்னது கோவில் போறவளுக்கு தான் வந்து இது என்னது ஆசீர்வாதம் கொடுப்பாரு. அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. மனசார நம்ம வந்து பகவானை வேண்டினா போறோம். அதுக்கு என்ன பண்ணணும்? சும்மா அப்படி கைய கூப்பி வேண்டினா போறாது. பகவான் நாமத்தை சொல்லணும். என்ன குழந்தைகளுக்கே நம்ம சொல்லுவோம் அம்மா அம்மா அம்மான்னு. அது 4 டைம் கேட்டாதான் என்னன்னு நம்ம பின்னாடி கேட்போம். அது ஒருக்கா கூப்பிட்டு நமக்கு வேற வேலையில பிஸியா இருக்கணும் கேட்காது. அப்ப என்ன பண்றோம்? நம்ம திரும்பி திரும்பி அந்த குழந்தை கேட்கும் அம்மா அம்மான்னு கேட்கும். அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டப்பறம் தான் அது சொல்லும் என்னதுன்னு. அப்போ அந்த பகவான் எங்க இருக்கார் நமக்குள்ளேயும் இருக்கார். தெரியும் நம்ம என்ன ஆசைப்படுறோம்னு. பட் இருக்கார். அவரும் கோலோக விருந்தாவனத்துல இருக்கார். அவருக்கு காதல கேட்கணும்னு வெறும் ஹரே கிருஷ்ணா அப்படி சொன்னா போறாரு. அவர் நாம ஜபத்தை சொல்லி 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 சொல்லிட்டே இருக்கும்போது அவருக்கே தெரியும் இந்த டிவோட்டி என்னை விடுறதா இல்ல. இவ என்ன ஆசைப்படுறா எனக்கு அவ கேட்க மாட்டேங்கிறா. ஆனா மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியறது. அவ ஆசையை நிறைவேற்றலாம். என்ன ஆசை? பௌதிக ஆசையெல்லாம் நிறைவேற்ற மாட்டார். அதுக்கு நமக்கு தகுதி இருந்தா வரும். ஆனா கண்டிப்பா ஆன்மீகத்துல அவர் வந்து கண்டிப்பா நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். இப்போ நம்ம வர்ச்சுவலா அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். எல்லாரும் ஒரு நாளைக்கு நம்ம போகலாம். நம்ம L2 கிளாஸ்ல இருக்கிறவங்க எல்லாரும் போகலாம் ஒரு நாளைக்கு. பஜன் கிளாஸ்ல போய் மாதாஜி சொன்னேன்னா நம்ம வந்து கிருஷ்ண ஜென்மாஷ்டமிக்கு அடுத்த வருஷம் பிளான் பண்ணிட்டு போலாம்னு. சோ மாதே சொன்னையோ இல்லை லைனா ஒருத்தரோட பர்த்டேயா வருது எங்க வீட்டுல பெரிய விசேஷமா எல்லாம் கொண்டாடுவா அது இதுனா. சரி பரவாயில்ல. அப்புறம் ராதாஷ்டமிக்கு அந்த மாதிரி ஏதோ பிளான் பண்ணிட்டு நம்ம அவரா பிரபுஜி கூப்பிட்டுட்டே இருக்காரு. வாங்கோ கோயில் இவ்வளவு பெருசா கட்டியிருக்கேன். ரூம்ஸ் எல்லாம் இருக்கு. நம்மள கூட்டின்னு வருவா. நீங்க பஸ்ல இறங்குறீங்களா? பஸ் ஸ்டாப்ல இருந்து நம்மள கோயில கூட்டின்னு வரா. இல்ல நீங்க ஏர்போர்ட்ல இறங்குறீங்களா? அங்கேருந்து கூட்டின்னு வருவா. இல்ல நீங்க என்னது ட்ரெயின் ஸ்டேஷன்ல இருந்து உங்களை கூட்டின்னு. அதை விட என்ன வேணும்? ராஜ மரியாதை தான். அந்த மாதிரி கூட்டின்னு வந்து நம்ம அதே இதுல இருக்கலாம். தள்ளிவிட அதுக்கு நான் பாவங்க என்ன குழந்தை அழ அப்படி எல்லாம் பண்ணுவா. ஓகே, நமக்கு ரஷ் இல்லாத சமயத்துல போனோம். அப்ப அங்க இருக்கலாம். சாப்பாடு ஃப்ரீ, இருக்க ஃப்ரீ. அங்க ஃபுல்லா கோயிலே தங்கி அப்படி அனுபவிக்கலாம். நம்ம ரஷ் இல்லாத டைம்ல போகலாம். யூ வில் பி வெரி ஹாப்பி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து வர்ச்சுவலா வந்தாச்சு. இந்த கோயிலுக்கு வந்தாச்சு. நல்லா வேண்டிக்கலாம். அவருடைய பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணி கிருஷ்ணா நீதான் எல்லாமே சரணடைந்தேன். எல்லாம் நீ சொல்றபடிதான் நடக்க போறது. அண்ட் we are surrendered to you. என்னை வைத்து வந்து என்ன வேணா பண்ணு. யூ கேன் டூ எனிதிங் பை பிரபுபாதா சொன்ன போல. சோ அந்த மாதிரி வேண்டிட்டு இப்ப ஹரே கிருஷ்ணா நம்ம ஜபம் நான் 3 வாட்டி சொல்றேன். நம்ம வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम ராம ராம ஹரே ஹரே. ஆல்பாபெட்டிக்கலா எடுக்கலாம். ஓகே, அப்பதான் எல்லாருக்கும் கிடைக்கும். எஸ், ஃபர்ஸ்ட் யார்? ஏல யார் இருக்காங்க? யார் இல்ல, பாமினி மாதாஜி தான் ஃபர்ஸ்ட். பாமினி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிரஸ்ய ஞானச்சன சலாகய சக்ஷு உன்மீலிதம் ஏன चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप तदा मह्यं ददाति பதாந்திகம். ஹரே கிருஷ்ணா. புவனேஸ்வரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. படிங்க மாதாஜி. श्री चैतन्य मनोभीष्टं மாதாஜி. வந்தேகம். वन्देहं श्री ग्रोह श्री युधपद कमलं श्री गुरुन् वैष्णवांस श्री रूपं साक्षादं सगगण रघुनाथान्वितं दंस जीवं शाद्वैदं शावदूतं परिषण सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण बादान शग कन ललिता श्री विशाखान विदंस. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेशे गोपिका कांता राधा कांता नमोस्तुते. जय श्री माताजी. जय श्री तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. लीलावती माताजी. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगत्तिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरतिषे नमः. हरे कृष्ण. हरे कृष्ण. पद्मा माताजी. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. அடுத்தது படிக்கவா மாதாஜி? நிறைய பேர் இருக்காங்களே மாதாஜி. இருக்காங்க, ஆமா. பரவாயில்லையா? இல்ல இந்த சுதந்திர தேவி படிக்க மாட்டாங்க. இன்னும் 3 பேர் இருக்காங்க. சரி, ராஜி மாதாஜி படிக்கிறாளா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. நமः ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ணா பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நீங்க ரொம்ப ஸ்பஷ்டமா படிக்கிறாள். இவ்வளவு நாள் நீங்க வரலன்னு எனக்கு வருத்தமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. அடுத்த சிந்தஜா மாதாஜி படிங்க. हरे कृष्णा. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी. மத்ததும் படிக்கிறாளா? பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூபஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்யம் நமாமி பக்த சக்திகம். ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி இருக்கேடா? நான் மியூட் பண்ணிட்டேன். உங்க வீட்டுல சத்தம் வந்தது, குழந்தையோட சத்தம். ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி இருக்கேடா? ஹரே கிருஷ்ணா. இல்லையா? ஓகே. சுதந்திர தேவி மாதாஜி படிக்க போறடா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி படிங்க. जय श्री कृष्ण श्रीधन्य प्रभु नित्य श्री अद्वैत कदा श्रीवासादि गौर भक्त वृंद. हरे हरे कृष्ण. यारो चलो. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. பஞ்சதத்துவாத்மகம் ஆயிடுத்தான் கேட்டு ஆகல மாதாஜி. ஆகல இல்லையா? ஆகல. சுதந்திரா தேவி மாதாஜி இருக்கேடா?
இருக்க மாதாஜி. ஆனா இந்த பேக்ரவுண்ட் ரொம்ப சவுண்ட் அதிகமா இருக்கு மாதாஜி. நோ ப்ராப்ளம். அப்ப எல்லாரும் சான்ஸ் கிடைச்சதா? ஓகே மாதாஜி நான் இன்னும் சொல்லலை, த்ரிஷா சொல்லலை. த்ரிஷா இருக்கேம்மா, எனக்கு இந்த கண்ணுல தெரியலமா. நீ இங்க பஞ்சதத்துவாத்மகம்ல இருந்து எல்லாத்தையும் முழுக்க முடி. பஞ்சதத்துவாத்மகம் படி. பஞ்சதத்துவாமகம் கிருஷ்ணம் பக்தரூபஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திதம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. மினிமம் 2 டைம்ஸ் சொல்லிட்டு நம்ம எவ்வளவு வேணா சொல்லலாம். மினிமம் அட்லீஸ்ட் 2 டைம்ஸ் சொல்லலாம். ஓகே, அந்த ஸ்லோகம் மாத்திரம். இந்த எப்படி ஃபர்ஸ்ட் நம்ம நமோ பகவதே ஓம் நமோ பகவதே வந்து 3 டைம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து சாப்டர் 3 கொஞ்சம் படிச்சிருக்கோம். அது என்ன பார்க்கணும், கர்ம யோகா. தட் இஸ் நம்ம ஆக்ஷன், நம்ம என்ன ஆக்ஷன் பண்றோம், என்ன மாதிரி செயல் பண்றோம், அதோட என்ன ரிப்பர்கஷன், அதோட என்ன இஃபெக்ட் வரும், அதோட என்னது ரியாக்ஷன் வரும், அதான் நம்ம பார்க்கணும். நாட் ஓன்லி தேர்ட் சாப்டர் அவ்வளவு புரியலைன்னா டோன்ட் வரி, 4th இன்னும் வரும். இதேதான் திரும்பி ரிப்பீட் ஆகும். கர்ம யோகா, யோகா ஆஃப் ஆக்ஷன். 5th அதான் மெயினா எல்லாம் கோரிலேட்டட் நினைச்சுங்களா, சங்கிலி தொடர் மாதிரி போயிட்டே இருக்கும். நம்ம ஒரு சாப்டர் விட்டுட்டோம்னா அதோட சங்கிலி தெரியாது நமக்கு. அதனால நம்ம வந்து அட்டென்ட் பண்ணணும். அவரது தெய்வீக அருள் அபைசரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா இஸ்கானின் நிறுவனர் ஆச்சாரியா போதனைகளின் அடிப்படையில் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். எஸ், இப்போ நம்ம என்ன பண்ணா இங்க போயிடலாம், நம்மளோட ஸ்லைட் போயிடலாம். அது நான் ரொம்ப ஃபாஸ்டா எடுத்தேன்னா நம்ம வந்து இப்போ கொஞ்சம் முன்னாடி இல்லாட்டாலும் நான் தான் பண்ணுவேன். 65 வரணும் இங்க இருந்தோம் இல்லையா. You will go to 65 சொன்னேன்னா இந்த ஸ்லைடு 65. 65 35. ஓகே, 33 ஓகே, இதுல இருந்து ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. எப்பயோ நல்லா பண்ணி கொடுப்பா பகவான், ஒன்னதான் நம்பிக்கை. ஓகே, இப்ப என்ன இதுல என்ன சொல்லிருக்கேன், இன்னும் முன்னாடி கூட பண்ணலாம். இது இன்னும் முன்னாடி பண்ணலாம். யாரெல்லாம் என்னுடைய இந்த அறிவுரைகளின்படி தங்களது கடமைகளை நிறைவேற்றுகிறார்களோ, எல்லாம் நம்ம பக்தர்கள், நம்ம டிவோட்டிஸ். இப்ப யாரெல்லாம் கிளாஸ் வந்திருக்கீங்களோ அவளை பத்தி தான் சொல்றாரு. யாரெல்லாம் என்னோட அறிவுரை கேட்டு அவ கடமை என்னது ஃபர்ஸ்ட் கிளாஸ் அட்டென்ட் பண்றீங்க, அதை விட என்ன பெரிய காரியம். எவ்வளவு விஷயத்த நீங்க எல்லாம் தள்ளி வச்சுட்டு இட்ஸ் லைக் சாக்ரிஃபைஸ், ஒரு யஜ்யம் மாதிரி வந்து அட்டென்ட் பண்றீங்க. சோ இட்ஸ் சம்திங் கிரேட் இல்லையா. அது நம்மளே நினைச்சுக்கணும், இவ்வளவுலாம் நீ வந்து அருள் பண்றியே கடவுளே, ரொம்ப தேங்க்ஸ். அதுக்கே ஒரு பெரிய தேங்க்ஸ் அவருக்கு. எப்படி வெறும் தேங்க்ஸ், ஹாய் தேங்க்ஸ் எல்லாம் கிடையாது. ஹரே கிருஷ்ண மகாமந்திரமா சொல்லி எனக்கு அட்டென்ட் பண்ண கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாலை ஜபிக்கலாம். அது மாதிரி அவருக்கு சொல்லி ஒரு என்னது ஒரு லெவலு கிடையாது. கேன் கீப் ஆன் சாண்டிங் டு தேங்க் ஹிம். அப்ப தங்களது கடமைகளை நிறைவேற்றுகிறார்களோ, யாரெல்லாம் பண்றாங்களோ, யாரெல்லாம் இவற்றை பொறாமையின்றி நம்பிக்கையுடன் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் பலநோக்கு செயல்களின் பந்தத்தில் இருந்து விடுதலை அடைகிறார்கள். நான் இதை பண்ணினா என்ன கிடைக்குங்கிற அந்த சிந்தனையே போகாது. இது எனக்கு பண்ணணும், எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பண்றேன். ஏன் பண்றேன், எதுக்கு பண்றேன், எவ்வளவு நாளா பண்றேன், அதெல்லாம் கண்டுக்க மாட்டோம். ஹி இஸ் ஜஸ்ட் என்ஜாய். இல்ல யாரெல்லாம் பண்றது இல்லையோ அந்த கண்ணை கட்டிட்டு நடக்கலாம். இங்க இருந்து ஆல்மோஸ்ட் கிளிஃப் எண்ட்ல வந்துட்டான். இங்க இருந்து இந்த வீழ்ச்சிதான் அவனுக்கு. பட் ஆனால் யாரொருவன் பொறாமையினால் இந்த அறிவுரைகளை அவமதித்து அவற்றை முறையாக பின்பற்ற தவறுகிறானோ அவன் எவ்வித ஞானமும் இல்லாதவனாக, முட்டாளாக, பக்குவமடைவதற்கான முயற்சிகள் அனைத்திலும் நஷ்டமடைந்தவனாக கருதப்படுகிறான். நோ யூஸ், பிகாஸ் இஸ் ஜஸ்ட் டூயிங். ஆனா வந்து நம்பிக்கை கிடையாது. அப்ப கண்கட்டி காற்று விடுற போல ஒன்னும் நம்பிக்கையும் இல்லை. ஆனா யாரோ சொன்னாங்க பண்ணினேன், அவ்வளவுதான். அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாம பொறாமையின்றி ரெகுலரா பண்ணாம இருக்கிறவன் வீழ்ச்சி தான் அவனுக்கு. அப்புறம் ஒவ்வொரு முக்குணங்களில் இருந்து பெறப்பட்ட இயற்கையை பின்பற்றுவதால் ஒருத்தருக்கும் ஒரு குணம் இருக்கும். ஒருத்தர் நல்லா வீராப்பா இருப்பாங்க, நல்லா வீரமா எந்த இடத்துல போனாலும் ஜெயிச்சுட்டு வருவாங்க. ஜெயிச்சுன்னா நாட் எக்ஸாக்ட்லி காம்படிஷன் மாதிரி, தைரியம் இருக்கும் அவங்களுக்கு. வந்து எது இடத்துல ஐ வில் டூ இட், நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் போயிட்டு பேச்சு திறன் இருக்கும், நல்லா செயல் திறன் இருக்கும். அந்த மாதிரி சில பேர் வந்து வணிகம், நிறைய பிசினஸ் மென்டாலிட்டி இருக்கும். ஜாஸ்தி பேசணும்னு அவசியம் இல்லை, பட் யூ கேன் கால்குலேட். அந்த இதுவும் நீங்க வித்தா சரியாகும், இதுக்கு பண லாபத்து கிடையாது. பட் ஹீ கேன் அண்டர்ஸ்டாண்ட் தட் எது எங்க என்ன கிடைக்கிறது, எது என்ன பண்ணலாம். எப்போ அந்த இது பிசினஸ் மென்டாலிட்டியில இருக்கும். இயற்கை குணம் தான் அதெல்லாம். அவன் வந்து வைசியன். அப்புறம் பிராமணன் எது படிச்சாலும் சடார்னு ஏறும். கற்பூர புத்தி மாதிரி ஸ்லோகம் படிக்கலாம், டக்குன்னு ஏறியாச்சு. அதோட என்ன மீனிங், டக்குன்னு போயாச்சு. அந்த மாதிரி இருப்பாங்க சில பேர். அவங்க என்னது, தேர் ஆல்
அவன் பிராமணன் ஜாதியில பிறக்கவில்லை இருந்தாலும் அவனுக்கு வந்து பிராமணன் சொல்லலாம். ஏன்னா அவன்கிட்ட வந்து அந்த ஞானம் இருக்கு. அவன் பூனல் இருந்தாதான் பிராமணன் சொல்ல முடியாது. அதனாலதான் வை இஸ்கான் இஸ் பிகமிங் ஃபேமஸ்னா பலவித மக்கள் பல என்ன சொல்லுவா ஃபாரின்ல இருக்கிற கஞ்சா சரஸ் குடிக்கிறவங்க எல்லாம் கூட வந்து இது வைஷ்ணவ ஆயிட்டாங்க. வைஷ்ணவன்னா யாரு? பிராமணத்தை விட ஒரு படி மேல. அவ பிராமணன் இயற்கைய பார்த்தா அம்மா அப்பாலாம் பிராமணன் கிடையாது. யாரோ எவனோ என்னுடைய அந்த ஹஸ்பண்டோட பிள்ளை இவன், இப்ப இருக்கிற ஹஸ்பண்ட் அவங்க கிட்ட இருந்து பிறந்தது இது, இந்த மாதிரிலாம் நிறைய இருப்பாங்க. ஆனா அவள்லாம் இதுல இஸ்கான்ல வந்து they have become more than a Brahmin. They have become devotee. சோ அந்த மாதிரி ஏன்னா அவளுக்கு எல்லாமே சடான்னு புரியும் அந்த மாதிரி. சோ நேச்சுரலா அவகிட்ட அவ்வளவு பக்தி இருந்திருக்கு, உள்ளூர இருந்திருக்கு அந்த ஒரு திறன். சோ தேர் ஆல் பிகம் வைஷ்ணவைட்ஸ். சோ அந்த மாதிரி இருக்கிற வந்து நம்ம வந்து இத பிராமின்னா நம்ம இஸ்கான்ல இது சொல்றோம், நம்ம வந்து வைஷ்ணவைட்ஸ் சொல்றோம். சோ அந்த மாதிரி குணம் படைத்தவர்கள் எப்பவும் பகவானை நம்பணும், பகவானுக்கு தொண்டு புரியணும், பகவானோட ஸ்லோகம் படிக்கணும். அதே இருக்கிறவங்க தான் பிராமின். நாட் பூனல் போட்டுனவும் அந்த வீட்டுல நான் பிறந்திருக்கேன் அதனால நான் பிராமின், ஆனா ஃபுல் டே நான் ஒன்றும் பண்றது கிடையாது, பூஜை பண்றது கிடையாது. நான் அந்த மாதிரி இதுவும் இருக்கு. என்னது இந்த மாதிரி ரெண்டு தான் சொல்லிக்கிறேன், ஜகாய் மதாயின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரதர்ஸ். பார்த்தா வீடு குடும்பம் எந்த குடும்பத்துல பிறந்திருக்கா, அம்மா அப்பா நல்ல இயற்கையா பார்த்தா அந்த மாதிரி பயாலஜிக்கலி தேர் ஆல் பார்ன் இன் இது பிராமின் ஃபேமிலி. ஆனா என்னது குடி இது இந்த போதையில இருந்து ஒன்னும் சரியா இதெல்லாம் பக்தி எல்லாம் பண்ணாம இருந்தவங்க அப்படி மோசமா இருந்தாங்க. ஆனா பகவானோட அனுகிரகம், யாரோட சைத்தன்ய மகாபிரபுவோட அனுகிரகம் கிடைச்சு அவங்களா திருந்திட்டாங்க. நமக்கெல்லாம் அந்த மாதிரி வருமானம் தெரியாது, அதனால நம்மளே திருந்திக்கதான் வேணும். இன்னொருத்தர் என்னது உனக்கு இதுவும் தெரியாது, பிராமணத்துவம் என்னது ஸ்லோகம் எல்லாம் படிக்கவும் வராது, வீரமும் இருக்காது, இந்த மாதிரி வணிக தொழிலும் தெரியாது. அவன் வந்து உழைப்போம், நாள் முழுக்க இருப்பேன் சார், ராத்திரி ஆனாலும் அவன் வந்து உழைச்சுட்டே இருப்பான். அவ்வளவு அவனுக்கு வந்து இது இருக்கும், என்னது சக்தி, ஒரு என்ன சொல்லுவா, he doesn't become tired physically, he doesn't become tired, he will keep on working. அப்ப அந்த அவளும் வேணும் நமக்கு. எல்லாம் இந்த மாதிரி இருந்தா தொண்டு புரியணுமே, நமக்கு எல்லாம் தொண்டு புரியறவா யாரு? அதெல்லாம் வந்து பெரிய ஒரு ஸ்டோரி. மாத்த தெரியாது, நான் கிளாஸ்ல இருக்கேன் அப்படின்னு. ஓகே, அப்போ அந்த என்ன படிச்சுன்னா, ஒவ்வொரு முக்குணங்களிலிருந்து பெறப்பட்ட இயற்கையை பின்பற்றுவதால் அறிவு சார்ந்த ஞானியும் தனது சுய இயற்கையின்படி செயல்படுகின்றான். ஒரு ஞானியா இருக்கிறவங்க நாட் பிகாஸ் அவன் ரொம்ப ட்ரைனிங் எடுத்ததுனால ஞானி ஆயிட்டானா இல்ல, அவனுக்கு ஒரு இயற்கை குணம் இருக்கும், அதனால அதை பின்பற்றி தான் வந்து முன்னுக்கு வந்து அவன் செயல்படுறதுனால he has become ஒரு ஞானியானான். சோ அந்த அடக்குமுறையினால் ஞானியும் தனது சுய இருக்கையின்படியே செயல்படுத்துகிறான். அடக்குமுறையினால் எதனை சாதிக்க முடியும்? போர்ஸ் பண்ணி இல்ல நீ படிச்சுதான் ஆனும். ஒருத்தனுக்கு ஞானமே இல்லை, எவ்வளவு ஸ்லோகம் சொன்னாலும் வரமாட்டேங்குது, அவனை போயிட்டு இல்ல படிச்சுதான் ஆனும். அவனுக்கு he is not meant for that. So whatever he is meant for, அவனுக்கு வேற என்ன திறன் இருக்கும்? நம்ம பசங்களே நம்ம பார்க்கலாம், எல்லாரும் நல்லா படிச்சு 99 மார்க்ஸ், என்ன ஏன் 99 வந்த, பாக்கி ஒரு மார்க் ஏன் விட்டேன்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் எல்லாம் கத்துவாங்க. அதெல்லாம் இல்லைன்னா உனக்கு படிப்பு வரலையா, மேத்ஸ் வரலையா, சரி you are good in what? ஆர்ட்ஸ் ஆர் வெரி குட், மியூசிக் வருதா வெரி வெரி குட், டிராயிங் வருதா அதை விட குட். ஏன்னா அதுல எல்லாம் காம்படிஷனே கிடையாது, நாட்களும் வராது. நம்மளாம் அப்படி போட்டா எங்கேயோ போகும், உங்களுக்கு டிராயிங்கும் வராது, ஒன்னும் வராது, பாட்டு வரவே வராது. சோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அதெல்லாம் தட்டி அவங்களை வந்து என்கரேஜ் பண்ணணும். நாட் எவ்ரிபடி cannot be good in science, மேத்ஸ், இன்ஜினியர், டாக்டர் எல்லாம் ஆக முடியாது. சோ அதுதான் அடக்குமுறையினால் எதனை சாதிக்க முடியாது. இயற்கை குணத்தால் தான் வந்து அவனுக்குன்னு ஒரு குணம் இருக்கும், அதை வந்து அவன் ஃபாலோ பண்றான். இதுவும் படிச்சுட்டோம் இல்லையா? புலன்கள் மற்றும் புலனுணர்ச்சி பொருள்களின் மீதான விருப்பு வெறுப்புகளை ஒழுங்குபடுத்துவதற்கு விதிமுறைகள் உள்ளன. அத்தகு விருப்பு வெறுப்புகளின் கட்டுப்பாட்டில் இவன் வந்துவிடக் கூடாது, ஏனெனில் தன்னுணர்வு பாதையில் இவை தடை கற்கள் ஆகும். சோ நிறைய லைக்ஸ் டிஸ்லைக்ஸ் எல்லாம் இருக்கும், பாதையில போயிட்டு இருப்பா, நிறைய இது ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி எல்லாம் அதுல இருந்து விடுபட்டு மனதை கண்ட்ரோல் பண்ணி, காது கண்ணு மூக்கெல்லாம் எங்க இருக்கணும், ஒரேடி எல்லாம் கண்ட்ரோல் எல்லாம் பண்ண முடியாது, அதுக்கு சைட்லைன் பண்ணிடணும். கண்ணு இருந்தா பார்க்கதான் செய்யும். அப்ப எதை பார்க்கணும்? சீரியல் பார்க்க கூடாதுன்னா எதை பார்க்கணும்? பகவான் அர்ச்சனை அர்ச்ச விக்கிரத்தை பார்க்கலாம். அதுக்கு எங்க போனோம்? வீட்லயே பார்க்கலாம். இல்ல கோயில் பக்கத்து தெருதான் கோயில்னா அழகா கோயிலே போய் பார்க்கலாம். இல்ல ரொம்ப 1 மைல் தூரம் 10 மைல் தூரம் அப்படிலாம் இருந்ததுன்னா வீட்லயே அழகா நம்ம வந்து நிவேத்தியம் பண்ணி அர்ச்சனை, நம்ம வீடே ஒரு கோயில் தான், அந்த மாதிரி ஆக்கிட்டோம் நம்ம. இப்போ இல்லையா, காலையில எழுந்துக்கிறோம், மங்களாரத்தி பாக்குறோம், எல்லாம் பண்ணி நம்ம வீட்டுல இருக்கிற கோயிலுக்கு நம்ம எல்லாம் அர்ச்சனை பண்றோம், எல்லாம் பண்றோம். இப்போ நிவேத்தியம் பண்ணி எல்லாம் பண்ணும்போது நம்ம வீடே கோயில் ஆயிடுது. அப்ப நம்ம கோயில் அந்த வீட்டுல இருக்கிற கோயில் விக்கிரகத்தை பார்த்து, விக்கிரகம் இல்ல எங்கட போட்டோ தான் இருக்கு, நோ ப்ராப்ளம். பகவான் எல்லா ரூபத்திலயும் இருப்பார், தூணிலையும் இருப்பார், துரும்பிலையும் இருப்பார். அதனால நம்ம வீட்டுல பகவான் கண்டிப்பா இருக்காரு. இவ்வளவு எல்லாம் பண்ணும்போது அவர் இல்லாம இருக்கிறான்னு கண்டிப்பா இருக்காரு. சோ ஆனா புலனுணர்ச்சியில என்ன பண்ணும்?
ட்ராக் இட், அதை வந்து சைட்லைன் பண்ணி பகவானை பார்க்கறதுக்கும், பகவானோட பக்தி பாடல்களை கேட்கறதுக்கும், பகவான உச்சாரணம் இந்த ஸ்லோகம் எல்லாம் சொல்றதுக்கும் அதான் வாய் யூஸ் பண்ணணும். காது செவியனத்துக்கு இந்த நல்ல விஷயங்களை எல்லாம் கேட்கறதுக்கு, இந்த சிரவணம் பண்றதுக்கு, சிரவணம்னா காதால கேட்கறது. இந்த மாதிரி கிளாஸ் எங்கெல்லாம் கிளாஸ் நம்ம கிளாஸ் இதுல போட்டேன் இல்லையா ஒருக்கா, இப்ப திரும்பி போடுறேன். நம்ம இதுல எல்லாம் சொல்றேன், கிளாஸ் நடக்கும்போது சொல்றேன், அப்புறம் மறந்து போயிடுறது. எனக்கு I also need an assistant. At least remind பண்றதுக்காக யாரா இருந்தீங்கன்னா எல்லாம் ஸ்டார் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். So easily I can put. இது என்ன நம்ம கிளாஸ் இது ஓப்பன் தானே, நீ படிக்கணும் போட்டு. சோ காதும் கண்ணும் மூக்கு எல்லாம் புல நுகர்ச்சி எல்லாம் என்ன பண்ணும், இந்த மாதிரி தெய்வீக விஷயத்துக்கு வந்து நம்ம இதை ஈடுபட்டோமே தவிர பாக்கி பௌதிக விஷயத்துல ஈடுபட்டோம்னா இதெல்லாம் நமக்கு வந்து தடை கற்கள் ஆகும். எல்லாமே நமக்கு வந்து ஆன்மீகத்துல போறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட் பாதையை ஆகிவிடும். தன்னுணர்வு பாதையில் இவை தடை கற்கள் ஆகும். அப்புறம் இதை நம்ம சொன்னோம், பிறருடைய கடமைகளை நன்றாக செய்வதை விட குற்றங்கள் இருப்பினும் தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வது சிறந்தது. இப்ப சீடை முறுக்கெல்லாம் எனக்கு சுட்டுப்பட்ட வராதுல்ல, நானும் உள்ள பண்ணியிருக்கேன், அப்பெல்லாம் வெடிக்கல. ஆனா வேற ஒரு சமயத்துல வெடிச்சு கொடுக்கல, அதனால அதே எனக்கு பயம். அப்படி என்னத்துக்கு அந்த சீடை பண்ணி வெடிச்சு ஹாஸ்பிட்டல் போயிட்டு கட்டு போட்டு இப்படி ஒரு ஜன்மாஷ்டமி கொண்டாடுறத விட கிருஷ்ணர் டசன்ட் லைக் ஆல் தட். நம்ம கஷ்டப்பட்டெல்லாம் பண்ண சொல்லவே இல்லை. நல்லா ஆனந்தமா நம்ம வந்து பகவானுக்கு ஒரு அவல வச்சு ஒரு குச்சேலர், அவர் ஒரு குச்சேலர் வெள்ளம் கூடி வைக்கல, வேற அவல அப்படியே வாயில போட்டுட்டார். ஏன் அது பண்ணா கூட அவருக்கு என்ன பாக்குறாருன்னா ரொம்ப சந்தோஷமா நீங்க என்ன பண்றீங்க அதான் பாக்குறாரே தவிர கஷ்டப்பட்டு நான் சீடை பண்ணினேன், முறுக்கு பண்ணேன், நத்த பண்ணி நம்ம மேல எல்லாம் தெரிச்சு கொடுத்து எங்க வீட்டுல ஆச்சு. அதனால சொல்றேன் அதுல ஒரு நமக்கு தென் ஆல்வேஸ் யூ திங்க் ஆஃப் தட். ஏன் அவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணோம், கோகுலாஷ்டமி இருந்தா டென்ஷன் அப்படின்னாங்க. யாரு சாப்பிடுறது, நம்ம தான் சாப்பிட போறோம், அதுக்கு டென்ஷன். சோ நம்ம கடமை நமக்குன்னு என்ன விதிச்சிருக்கோம், நமக்கு வந்து வராது, அவ்வளவு சீக்கிரம் வராதுன்னா அந்த இடத்துக்கு போகக்கூடாது. நமக்குன்னு என்ன ஒரு என்னது செல்ஃப் ஒரு குவாலிட்டி இருக்கும், அதை நல்லா வளர்த்திக்கிறது. அது கொஞ்சம் தப்பு தவறுமா பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு பக்குவம் வரும். பண்ணி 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 ஒரு பக்குவம் வரும். பிறருடைய கடமைகளை நன்றாக செய்வதை விட குற்றங்கள் இருப்பினும் தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வது சிறந்தது. பிறருடைய பாதையை பின்பற்றுதல் அபாயகரமானது. அவன் பண்ணினானே நான் பண்றேன், அவங்க அது பண்ணாங்க நான் பண்ணேன். இப்ப நம்ம கிளாஸே பார்க்கலாம், நிறைய நிறைய விஷயங்கள் நடக்கிறது. ஆனா அந்த மாதிரி பண்ணப்படும். எனக்கு இதுதான் முடியும், நான் இவ்வளவுதான் பண்ணுவேன், ஒரு ரவுண்ட்னா நான் ஒரு ரவுண்ட் தான் பண்ண முடியும். ஆனா மனசிருத்தி நான் பண்றேன், என்னால இவ்வளவுதான் நைவேத்தியம் பண்ண முடியும், நான் இவ்வளவு பால் தான் வைக்க முடியும், ஒரு முடியாது. இப்ப பாவனி மாதாஜா நீங்க சொன்னா பண்ணலாம், வேலைக்காரதான் பண்றாங்க, அதெல்லாம் எடுத்து நம்ம எப்படி அவங்களும் அவங்க வீட்டுல பண்ணதான் செய்யறாங்களா இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டுல பண்ணும்போது நம்ம கைப்பட எதை பண்றோமோ அதுதான். அதுக்கு நான் பால் தான் காய்ச்சினேன், நம்ம வீட்டுல எல்லாரும் காப்பி குடிக்கிறாங்க, பால் காய்ச்சினா அந்த பால் அழகா இருக்கும். இல்ல அது கூட இல்ல, அந்த பாலும் வேலைக்காரி தான் பண்றேன், அந்த மாதிரி வீட்டுல இருக்கும். சில பேர்லாம் உடம்பு முடியாமலாம் இருக்கிறவங்களுக்கு வீட்டுல இருக்கலாம். இல்ல ரொம்ப பண வசதி இருக்கு, காலு தூக்கறது கை தூக்கறது கூடிய ஆள் இருக்கா, அந்த மாதிரி இருந்தா என்னது நோ ப்ராப்ளம், தண்ணி வைக்கலாமே. பகவான் சொல்றாரே பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், தோயம்னா எனக்கு தண்ணியாவது வைங்க, எனக்கு வேண்டி நான் என்ன கேட்கிறேன், தண்ணி கொடுங்க. அந்த தண்ணி கொடுக்குற அந்த பாவம் இருக்குல்ல, அந்த பாவத்தை தான் பாக்குறேன். நீங்க எனக்கு வேண்டி என்ன அர்ப்பணம் பண்றீங்க, எனக்கு வேண்டி ஜபம் பண்றீங்களா, எனக்கு வேண்டி நீங்க என்ன தியாகம் பண்றீங்க, அதுதான் அந்த எண்ணத்தை தான் பாக்குறேன். சோ அதை வந்து நம்ம பண்ணணும். ஆனா இன்னொருத்தா பண்றாளேன்னு சொல்லிட்டு நம்ம காப்பி எல்லாம் பண்ணோம்னா பகவான் உள்ளூர உட்காந்துருக்காரு, கேட்டு இருக்காரு. சோ பிறருடைய பாதையை பின்பற்றுதல் அபாயகரமானது என்பதால் பிறரது கடமைகளில் ஈடுபடுவதை விட தனக்கென்று உள்ள கடமையை செய்யும் போது அழிவடைவதும் சிறந்ததாகும். இஸ் டேஞ்சரஸ். ஓகே, அப்ப இன்னொருத்தோட இது பண்ணக்கூடாது. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைகளுக்கு இதேதான். அது நான் வந்து ஆக்சுவலி அதோட தான் அந்த குழந்தைகளுக்கு போட்ட ஸ்லைடு தான் எடுத்து இங்க போட்டிருக்கேன். வெரி ஈஸிலி தே கேன் அண்டர்ஸ்டாண்ட். காம்படிஷன் அப்படின்னு எல்லா குழந்தைகளும் வரும். எந்த இதுல யாருதான் வந்து மலையில் இது ஃபர்ஸ்ட் டு கிளைம் த ட்ரீ வின்ஸ். காம்படிட்டர்ஸ் எல்லாம் இவா, குரங்கு, காக்கா, பெங்குவின், எலிஃபென்ட், என்னது ஃபிஷ், இதெல்லாம் யாருதான் போக முடியும். ஃபிஷ் எல்லாம் வெளியில வந்தா செத்தே போயிடும். யானையெல்லாம் போக முடியுமா, ஏறவே முடியாது. அதாக்கா தூக்குன்னு சொன்னா வேற எல்லாம் ஃபெயில் தான், யானை ஒண்ணுதான் ஜெயிக்கும் அந்த மாதிரி. So we should remember where we are competing, with whom we are competing. Okay, இப்ப நம்ம வந்து செக்ஷன் ஈக்கு போலாம். இது வந்து திரும்பி ஒழுக்க மறந்து போயிட்டு இகவைரினம், இதெல்லாம் நம்மளோட வந்து எனிமி எல்லாம் நம்ம பக்கத்து வீட்லயோ எதிர் வீட்லயோ அம்மா அப்பா இல்ல சில பேர் வீட்டுல அம்மா அப்பாவே எதிரியா இருப்பான். பாவம், அவ இதை என்ன உடல் வளருமா இல்லையான்னு சொல்லிட்டு 10 மாசம் சுமந்து வெளியில வந்தப்புறம் எவ்வளவு நோய் எல்லாம் பார்த்து எல்லாம் ரொம்ப அம்மா அப்பா எல்லாம் வந்து கோயில் கட்ட வேண்டாம் அவளுக்கு வேண்டி. ஆனா மனசார வந்து அவளை இன்னைக்குமே அவளோட மனசு துன்புறுத்தாதபடி நம்ம கிளாஸை பத்தி சொல்ல, பட் மெனி பீப்புள் பிகாஸ் இப்போ ஓல்டேஜ் ஹோம்ஸ் பிகம் ரொம்ப ரேம்பெண்டா ரொம்ப பிஸி. ஏன்னா எல்லாரும் பணம் சம்பாதிச்சாச்சு, பணம் கொடுத்தா எங்க அம்மா அப்பா பாத்துக்கிறதுக்காங்க. அவங்க எப்படி பாப்பாங்க, டியூட்டி மாதிரி தான் பாப்பா. சாப்பிட்டியா, ஏன்னா நான் பார்த்தேன், இப்போ ரீசெண்டா பார்த்து வச்சேன்.
யாரோட டீ வச்சிருக்கீங்கன்னா அவருக்கு அவனுக்கு தான் அவருக்கு தான் வச்சிருக்கேன் அப்படின்னா, அது கொடுக்கலையே அப்படின்னா அவர் தானே ஆறிதான் குடிக்கிறாங்க அப்படின்னு அவர் உட்கார்ந்து இருக்காரு. எப்ப எனக்கு சாய் கொடுப்பாங்களோ கொடுத்தா அதை குடிக்கணும், அவ்வளவுதான். நம்ம வீட்டுல நான் அப்படி கொடுப்போமா? முதல்ல பெரியவங்களுக்கு கொடுப்போம், அவங்க குடிச்சு அவங்களுக்கு ஆறி இதான் கொடுப்போம் இல்லையா, ஒரு மரியாதையை கொடுப்போம். ஹோம்ல எல்லாம் போட்டா அவ்வளவுதான் கேர். பணம் இருக்கு, நான் பணத்தை கொடுத்துட்டேன், அவ பாத்துப்பா, முடியாது, கஷ்டம். ஆனா இப்ப வரப்போற காலம் அப்படிதான் இருக்கும். நம்ம பசங்களே நம்மள நாளைக்கு பாத்துக்க மாட்டா, நமக்கே உடம்பு முடியலன்னு என்ன பண்ணணும்? யாரோ பாத்துக்கணுமே. இது உடம்புக்கு வேற ஒன்று கொடுத்தோன்னா என்ன பண்ண முடியும்? Then we have to go. அது யாருக்கும் வரக்கூடாது, நம்ம வந்து வேண்டிக்கலாம் அந்த டேஸ் எல்லாம் பாக்கிறதுக்குள்ள. அப்புறம் அடுத்த இதுக்கே போயிடலாம் நம்ம. ஓகே, சோ நம்மளுடைய இது எதிரிங்கிறது என்னதுனாக்கா, மிகப்பெரிய எதிரியிடம் ஜாகிரதையாக இருக்கணும். என்னது? நம்ம கிட்டே இருக்கிற காமம் மற்றும் கோபம். Next, Arjuna asked an important question கேட்கிறார். After hearing text 3.34, one may determinedly think, yes, from today onward, I will steadily do my duty. நம்ம கிளாஸ்ல அட்டெண்ட் பண்றவங்களுக்கு எல்லாருக்கும் தோணும் இல்லையா, மாதாஜி இவ்வளவு மண்டை உடைச்சு சொல்றாங்களே, சரி இனிமேல இருந்து ஒரு ஜபம் பண்ணிடலாம், சரி இனிமேல இருந்து ஒரு ஒண்ணும் இல்லைன்னா ஒரு தண்ணியாவது வச்சுடலாம், நாளைக்கு வந்து எழுதிடுறேன் 1 glass of water. இன்னும் இதுல மானக்குறவெல்லாம் கிடையாது. நம்ம இங்க பூ போடுறோம், எல்லா தண்ணி வைக்கிறோம், அதெல்லாமா எழுதிட்டு இருப்பா. கோலம் போடுறோம், பூ போட்டு இலை போட்டு தண்ணி வச்சு, அதெல்லாம் சொல்ல வேண்டாம். அதுக்கு மேல நம்ம என்ன பண்றோமோ, எது ரெகுலரான்னு வந்து கொஞ்சம் நம்ம ஏதோ ப்ரிப்பேர் பண்ணோம், அது பண்ணலாம். இதெல்லாம் பண்ணா அப்புறம் அந்த ஃபுல் டெக்ஸ்ட் லாங் ஷார்ட் நோட்ஸ் மாதிரி ஆயிடும். சோ என்ன சொல்ல வந்து, அது மாதிரி இனிமேல இருந்து நான் பண்றேன், அந்த மாதிரி ஒரு வைராகியத்தோட தோணலாம். எஸ், ஃப்ரம் டுடே ஆன்வர்ட் ஐ வில் ஸ்டடிலி டூ மை டியூட்டி அண்ட் கண்ட்ரோல் மை அட்டாச்மெண்ட்ஸ் அண்ட் அவர்ஷன்ஸ். யாரை ரொம்ப பிடிக்கும், எதை ரொம்ப பிடிக்கும், எதை எனக்கு பிடிக்காது, இதெல்லாம் நான் கண்ட்ரோல் பண்ண போறேன். டோட்டலி பகவான் தான் முங்க போறேன் அப்படின்னு. ஐ வில் ஆக்ட் அக்கார்டிங் டு ஐ வில் ஆக்ட் ஒன்லி அக்கார்டிங் டு சாஸ்திரா. சாஸ்திரத்தை என்ன எழுதிருக்கு? பகவத்கீதையில எழுதிருக்கிறது தான் சாஸ்திரம். அது போலதான் நான் பண்ண போறேன் அப்படின்னு நினைப்போம். எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் ஆனா என்னது நம்ம செயல்முறையில பார்த்தா, said that however such immediate inspiration may prove difficult to adhere to over time. இன்னைக்கு தோன்றது பண்ணலாம்னு, அது வந்து அந்த ஒரு பபுள் மாதிரி தான், அப்படியே வரும். ஆஹா, அதெல்லாம் பிரைட்டா இருக்கிற போல இருப்பாங்க, புஷ்ஷன போல. அதெல்லாம் அந்த மாதிரி உத்வேகம் வரும். இன்னைக்கு பண்ணலாம், நாளைக்கு பண்றோமா? முடியறதில்ல. ஏன்னா நாளைக்கு கிளாஸ் இல்லையே, 2 நாள் கிளாஸ். ஒரு நிமிஷம், சத்தம். ஓகே, அப்ப கிளாஸ் இருந்தா நான் பண்ணுவேன். ஏன்னா மாதாஜி பேசுறாங்க, ஒரு உத்வேகமா இருக்கு. கிளாஸ் இல்லைன்னா நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு உணர்ச்சி வந்து நான் பண்றேன், அந்த மாதிரி பண்றதெல்லாம் என்னது? எக்ஸ்பீரியன்ஸேஸ். யாரு எழுதியிருக்காங்க தெரியல, எக்ஸ்பீரியன்ஸே சொல்றது. நிறைய பேரோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அந்த மாதிரி ஒரு பபுள் மாதிரி ஃபார்ம் ஆகிறதெல்லாம் புஷ்ஷுன்னு போயிடும். அப்ப அதுல என்ன பிரயோஜனம்? ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. அதை ப்ரூவ் டிஃபிகல்ட் டு அட்ஹியர். அது வந்து ஃபாலோ பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அர்ஜுனா பீங் அவேர் ஆஃப் ரியாலிட்டி, இதெல்லாம் அவனுக்கு தெரியும். சோ அவன் இந்த ரியாலிட்டி எல்லாம் புரிஞ்சணும். சொன்னா ஆல்ஸ் த ஃபாலோயிங் क्वेश्चन in 3.36 என்ன கேக்குறான்? By what is one impelled to do sinful acts even unwillingly as if engaged by force? தெரியும், பொய் சொல்றது தவறுன்னு தெரியும், கொள்ளை அடிக்கிறது தவறுன்னு தெரியும், அப்புறம் என்னது கொள்ளை சொன்னீங்க, கொலை வாட்டவர், இதெல்லாமே நமக்கு வந்து தவறு தெரியும். இருந்தாலும் பொய் சொல்றோம், இருந்தாலும் ஏதோ ஒயிட் லைஸ் நினைச்சேன். யாருக்கும் பாத்துக்கல இல்லையா, சொல்லிடலாம். என்ன லேட்டா போனோம்னா டிராபிக்ல நின்னுடுத்து, எதிர்பார்க்காம நின்னுடுத்து, ஒரே மழை, எங்கட கொடை இல்ல, நின்னுட்டு ஏதோ ஒரு ரீசன்ல வந்து நானும் ஆபீஸ்க்கு எல்லாம் போயிருக்கேன், அதனால சொல்றேன். நான் ஒயிட் லைஸ், மழை பெய்யுறது, ஓகே மாட்டின் விட்டாலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல ஏதோ சொல்லி மழுப்புறேன். அது கூட பண்ணக்கூடாது ஆக்சுவலி. சோ அடுத்த அர்ஜுனா அதுதான் இப்போ வந்து என்ன சொல்றான்னா, அப்போ வந்து இதெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் நம்ம வந்து எப்படி இருக்கணும் அதெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் ஏன் சில பேர் வந்து சின்ஃபுல் ஆக்டிவிட்டியில இறங்குறாங்க? அன்வில்லிங்லி, இஸ் நாட் வில்லிங்லி இறங்குறது கிடையாது. வில்லிங்லி அவன் வந்து போய் சொல்லணும், கொலை பண்ணணும். இவன் கொலை பண்றவனு கூட பார்த்தா நல்ல போதையில இருக்கும். அவனால்தான் வந்து கொலைய இல்ல. ஃபார் நார்மல் பர்சன் டு டூ ஆல் தட் இஸ் வெரி டிஃபிகல்ட். பிளட் எல்லாம் பார்த்தா ஒரு தலை சுத்தலே வந்துடும் இல்லையா? ஆனா அவன் பண்றான் அப்படின்னா ஏதோ போதையில இருக்கான், ஏதோ ஒரு சம்திங் இஸ் அப்செட்டிங் ஹிம், அதனால அவன் பண்ணிருக்கான். கோபம் ஏதோ ஒன்று இருந்திருக்கும். சோ அடுத்து அர்ஜுனன் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறான். ஸ்லோகம் 3.34 கேட்ட பிறகு ஒருவர் உறுதியாக நினைக்கலாம், ஆம், இன்று முதல் நான் என் கடமையை சீராக செய்வேன், என் பற்றுதல்களையும் வெறுப்பையும் கட்டுப்படுத்துவேன், நான் சாஸ்திரப்படி மட்டுமே செயல்படுவேன். அனுபவம் வாய்ந்த போதனைகள் கூறுகின்றன. இருப்பினும் அத்தகைய உடனடி உத்வேகங்கள் காலப்போக்கில் கடைபிடிக்க கடினமாக இருக்கலாம். அர்ஜுனன் யதார்த்தத்தை உணர்ந்து 3.36 பின்வரும் கேள்வியை கேட்கிறான். எஸ், யார் படிக்கிறீங்க? இதே ஆர்டர் தான். நான் என்ன ஆர்டர் சொன்னேனோ பி ஃபர்ஸ்ட் பாமினி மாதாஜில இருந்து ஆரம்பிக்கலாம்.
அப்புறம் புவனேஸ்வரி மாதாஜி இருக்கலா. பாமினி மாதாஜி இல்லையா? ஓகே, புவனேஸ்வரி மாதாஜி படிங்க. அர்ஜுன உவாச்ச. மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. இருக்கலா, சீக்கிரம் வரணும். படிங்க. பாமினி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் இருக்கேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. அர்ஜுன் உவாச்ச. அதகேன படிக்கிறேன் மாதாஜி. அர்ஜுன் உவாச்ச. அதகேன பிரயுக்தோ அயம் பாவம் சரதி புருஷः அனிச்சைம் அபிவார்ஷணேய பலாத்திவ நியோஜிதः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனா சொல்கிறார், என்ன சொல்றார்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு லேக் இருக்குன்னு நினைக்கிறேன், நான் பேசுறது உங்களுக்கு கேட்க மாட்டேங்கிறதுன்னு நினைக்கிறேன். சம் இன்டர்நெட் இஷ்யூ. Okay, Arjuna said, "O descendant of Vrishni," that is Krishna சொல்றார், "by what is one impelled to do sinful acts, even unwillingly, as if engaged by force?" யாரோ உந்தி தள்ளி என்னது ஃபோர்ஸ் பண்ணி என்ன வந்து கெட்ட செயல் பண்ண வைக்கிறாப்ப எனக்கே தெரியாது, நான் நல்லவனா தான் இருக்கேன். அப்போ எனக்கு தெரியல, என்ன வாயிலே பொய் வருது, எது எம்பி வருது, ஒரு கோபம் வருது, என்னது பொறாமை கொண்டு விடுறேன். நான் அந்த மாதிரி கிடையாது. பட் எந்த விஷயத்தினால இந்த மாதிரி ஆகிடுறது, அவன் விருப்பப்பட்டு பண்ண மாட்டேங்கிறான். அவனுக்கு விருப்பம் இல்லைனாலும் எந்த தூண்டுதல்னாலும் அவன் பண்றான் அப்படின்னு அர்ஜுனன் கூறினான். விருஷ்டி குலத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? இங்க பாக்கலாம் இல்லையா? இப்ப நம்ம இதுல இருக்கே, கொள்ளையடிக்கிறது என்ன, கற்பழிப்பு என்ன, எல்லாம் நடக்கிறது. அவன் வீட்லயே பொண்டாட்டி இருப்பா, தங்கச்சி இருப்பா, அக்கா இருப்பா, சின்ன பசங்க இருப்பான், அவனுடைய குழந்தை இருப்பா, அவளெல்லாம் பண்ணுவானா? மாட்டான். அவன் ஊர்க்கார பொண்ணை வந்து பண்றதுக்கு அவனுக்கு என்ன அந்த மாதிரி எந்த உத்வேகம் வருது? அது பண்றதுக்கு ஏன் அவனுக்கு தோன்றது? அதான் சொல்றேன், பகவத்கீதை பார்த்தா எல்லாம் பிச்சு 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 எல்லார பத்தியும் அவன் சொல்லியிருப்பான். we can correlate easily. அதுக்கு சொல்றேன். எஸ், நெக்ஸ்ட் புவனேஸ்வரி மாதாஜி படி. ஸ்ரீ பகவான் உவாச்ச. காம ஏஷ க்ரோத ஏஷ ரஜோகுண பவஹ மகாஷனோ மகாபாமா வித்யேனம் இஹ வைரினம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. The Supreme Personality of Godhead said, பகவான் கூறுகிறார், it is lust only. lust என்னது? பேராசை. ரொம்ப அதீத ஆசையெல்லாம் சொல்லுவோமே, ஏதோ ஆசைப்பட்டா சரி, கிடைக்கலன்னா ஓகே, இல்ல எனக்கு கிடைச்சே தீரணும், அந்த மாதிரி வைராக்கியத்தோட இருப்பாங்க, அந்த மாதிரி. அதனால்தான் ஆறுது அர்ஜுனா, which is born of contact with the material modes of passion. அது எப்படி உருவாகிறது, ஏன் அப்படி வருது? பிகாஸ் பேஷன். பேஷன் என்னது? ரஜோகுணம். இந்த ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு கிடைச்சு தீரும். நான் அந்த நான் ஃபேக்டர் எப்பவுமே இருக்கும். நான் படிக்கணும், நான் முதல்ல. எங்க இவன் கோயிலுக்கெல்லாம் முன்னாடி முண்டி அடிச்சு, நீங்க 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 நான் அப்படின்னு நிற்பாங்க. அவங்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. கிருஷ்ணன் இப்படி நிற்கிறார், ஓகே நம்ம கோயிலுக்கே போலான்னு வச்சுக்கலாம். கிருஷ்ணன் இப்படிதான் இருப்பாரு, அவர் இப்படி பார்க்க மாட்டார். ஓ நீங்க வந்திருக்கியா அப்படின்னு பார்க்க மாட்டார், அவர் இப்படி நேரம் பார்ப்பாரு. அப்ப நம்ம தூரம் கட்டினாதான் அவரு கண்ணுக்கு தெரியும். சோ நம்ம வந்து முண்டி அடிச்சுன்னு போக வேண்டிய அவசியமே இல்லை. மனதார பகவான் நினைச்சா நம்ம வீட்லயே இருந்தா கூடி அவர் வந்து நம்மளை பார்ப்பார். சோ அந்த மாதிரி சம் பீப்புள் அது ரொம்ப ரஜோகுணம், நான் இருக்கிறவங்க இருக்காங்க. சோ அது வந்து இந்த லஸ்ட். அது எப்படி வருது லஸ்ட்? பிகாஸ் ஆஃப் ரஜோகுணம். is born out of contact with the material mode of passion and later transformed into wrath. அடைஞ்சே தீரணும், அதனால நான் எதை வேணா பண்ணிடுவேன், துவம்சம் பண்ணிடுவேன், பிகாஸ் ஐ ஷுட் பி தேர். இந்த சொற்பொழிவுக்கெல்லாம் நம்ம போவோம் இல்லையா, அது இந்த சப்தாங்கத்துக்குலாம் போனா 7 நாள் அதே டைம்ல போவாங்க, உட்காருவாங்க. யாரும் லேட்டா வந்தாலும் அவங்க இடத்துல யாரும் உட்காரக்கூடாது, அந்த இடம் காலியாவே இருக்கும். நான் உட்கார இடத்துல நான் உட்காந்து, முன்னாடி இடம் காலியா இருக்கணும், உட்காரக்கூடாது. உட்கார்ந்தும் அவங்க 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டா வந்தா ஏந்திர போ, அவங்க உட்காரணும் அந்த இடத்துல. அந்த தூண் பக்கத்துல உட்காரணும், சாஞ்சு உட்காரணும்னா அந்த தூண் பக்கத்துல அவங்கதான் உட்காருவாங்க. அவங்க வருவாங்க, எல்லா 7 நாள் வருவாங்க. லேட்டா வந்தாலும் அந்த இடத்துல நீங்க உட்காரக்கூடாது. தட் இஸ் மை ரிசர்வ்ட் சீட். இதெல்லாம் கோயில நடக்கிற கூத்து எல்லாம் இந்த மாதிரி ரஜோகுணத்துக்காரங்க. நாட் கோயில போறவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, ஜபம் பண்றவங்க எல்லாரும் நல்லவங்க, இப்போ நம்ம அர்ப்பண இதெல்லாம் பண்றோம், ஆஃபரிங் பண்றோம், எல்லாம் நல்லவங்க யாரும் கிடையாது. ஏதோ இடத்துல நம்ம வந்து நம்ம ரஜோகுணத்தை காட்டுறோம், தமோ குணமும் இருக்கு, எல்லாம் இருக்கு.
சோ இது வந்து என்னது, இதெல்லாம் இந்த லேட்டர் டிரான்ஸ்ஃபார்ம் இன்டு ராத், எனக்கு கிடைச்சே தீரணும், ஐ ஷுட் கெட் இட் சம்ஹவ் ஆர் அதர் அப்படி. அதனால தான் கொலை கொள்ளையெல்லாம் நடக்கும். அண்ட் விச் இஸ் ஆல் டியூரிங் சின்ஃபுல் எனிமி ஆஃப் திஸ் வேர்ல்ட். இதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய எனிமி, வந்து பாவ செயலை தூண்டுறது. புருஷோத்தம நம்ம கடவுள் கூறினார், அர்ஜுனா காமமே இதற்கு காரணம். காமம்னா என்னது, லஸ்ட். ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி அது எப்போ காமம் எப்போ வருது, ரஜோகுணத்தில் தான் வரும். பின்னர் கோபமாக ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும். இது இவ்வுலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதி ஆகும். சோ அதனால we should be very very careful of not having first of all இது காமம். காமம் எப்படி வரும், ரஜோகுணம். அப்ப ரஜோகுணத்தை கண்ட்ரோல் பண்ணணும். அப்ப அது ரஜோகுணத்துல என்னென்ன வருது, கோபம் இதெல்லாம் வரும். சோ எல்லாம் நம்ம வந்து சாந்தப்படுத்தி ஜபம் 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 பண்ணிருந்தோம்னா இதெல்லாம் வரும். இதுக்கு முன்னாடி இது போட்டேனே, இது நான் எடுக்கல, இது 2 ஸ்லைடு, இது ஒண்ணு இருக்கு, இது இருக்கு. இது வந்து I didn't want to remove it. இங்க வந்து திங்கிங் ஸ்டேஜ் தான். பை கான்டெம்ப்ளேட்டிங் தி ஆப்ஜெக்ட் ஆஃப் சென்சஸ் பாசிட்டிவ்லி ஆர் நெகட்டிவ்லி. வேணுமா வேண்டாம், ஒரு பொண்ணை பார்த்தேன், ஆசைப்படலாமா, இல்ல ஒரு பிள்ளைய பார்த்தேன், என்ன நம்ம இதுல யங் கேர்ள் இருக்காங்க, த்ரிஷா மாதாஜி இருக்காங்க, வாட் எவர், சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொல்றேன், டோன்ட் டேக் இட் டு என்ன மாதாஜி என்ன நினைச்சு என்ன பார்த்து உங்களுக்கு என்ன நினைக்க தோன்றது அப்படின்லாம் கேட்டுறேங்க சொல்றேன். சோ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வரும், ஒரு அந்த மாதிரி வம்பு தண்டா என்னது வம்புக்கெல்லாம் போகலாமா, தப்பு தண்டாக்கெல்லாம் போகலாமா அப்படி திங்கிங் ஸ்டேஜ். அடுத்த என்னது ஃபீலிங் வந்துடும், இல்ல ரியலி மை லைஃப் வில் பி வெரி பியூட்டிஃபுல் இஃப் ஐ ரியலி கெட் மேரிட். ஸோ ஒன் டெவலப்ஸ் அட்டாச்மெண்ட் ஃபார் இட். நாட் ஓன்லி ஒரு மனிதன் பேர்ல அந்த மாதிரி கிடையாது, இவன் ஒரு பொருள், ஒரு ஐபோன், ஒரு நல்ல வீடு, ஒரு மனை, ஒரு என்னது சம்திங். இப்ப என்ன அதுக்கெல்லாம் பௌதிக உலகத்துல ஆசைப்படுறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. பகவான் இடத்துல ஆசைப்படுறதுக்கு படிப்பு தான். பகவானை நினைக்கிறேன், பக்தி காட்டணும், இது ஒண்ணுதான் இருக்கே தவிர பாக்கி உள்ளதெல்லாம் மாயை நம்மளை வந்து சிக்கிறது. சோ ஃபீலிங் முதல்ல வேணுமா வேண்டாமா தாட் ப்ராசஸ், அப்புறம் ஃபீலிங் வந்துடும், அப்புறம் இந்த விச் லீட்ஸ் டு லஸ்ட், அடைந்தே தீரணம். காம வெறி வந்துடும், வில்லிங் அண்ட் டூயிங் ஸ்டேஜ். அப்புறம் என்னது, திருப்தி ஆகல, ஏன்னா எவ்வளவு சாப்பாடாவது போறோம்னு சொல்லிடலாம். ஒரு வந்து யாரோ கோல்டு கொடுக்குறான், டெய்லி வாங்க கோல்டு கொடுக்குறேன், 1 கிராம் கோல்டு கொடுக்குறேன்னா, அதான் நேற்றுக்கு வாங்கிட்டேன் ஒரு கிராம், இன்னைக்கு வேண்டாம், யாருப்பா போவாங்க, திரும்பி முண்டி அடிச்சுன்னு போவாங்க. ஒண்ணும் இல்ல, ஆடி சேர்ந்தாலே போய் நிக்கிறாங்களே, அதெல்லாம் பழைய ஸ்டாக் எடுக்கிறான். யார் வந்து பிசினஸ் மேன்லாம் வந்து நான் லாஸ்ல விற்கிறேன், ஐ டோன்ட் வாண்ட் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லுவானா, நம்ம அதை நம்பிட்டு போவோம். எனிவே, சோ வந்து அன்சாட்டிஸ்ஃபைடு, எது வந்து நம்ம திருப்தி, அது வந்து திருப்தி ஆகாது, அந்த இன்னும் வேணும் தோணும். அன்சாட்டிஸ்ஃபைட்ல லாஸ்ட், அது கிடைக்கலன்னா என்ன ஆயிடும், கோபம். அப்புறம் அந்த கோபம்ல இருந்து டெலிஸ் எல்லாம் நம்ம ஒரு ஸ்லோகம்ல பார்த்ததுதான். அந்த கோபம் வந்தா என்ன ஆகும், புத்தி பேதலிச்சு போயிடும், அதனால ஒரு குழப்பம் வரும். குழப்பத்துல இருந்து இன்டெலிஜென்ஸ், என்ன படிச்சு என்ன யூஸ், தெருவுல குழையடி சண்டை தானே சொன்னீங்க, அந்த மாதிரி ஒருத்தன் தலை இன்னொன்னு தலை. இந்த ஊர்லயும் நிறைய நடக்கும், குழையடி சண்டை இல்ல, இந்த ட்ரெயின்குள்ள நடக்கும். அந்த 4th சீட்ல நான் உட்காந்துருந்தேன், என்ன எப்படி நீ எழுப்பி, ஏதோ ஒரு ரீசன் வரும். ட்ரெயின் நம்ம போய் சேர்றதுக்கு ஒரு 1 hour எடுக்கும். அந்த 1 hourக்குள்ள என்னோட வந்து லைஃபே பறிப்போனா போல சண்டை, 2 பேரோட தலைமுடியை பிடிச்சிட்டு அந்த மாதிரிலாம் சண்டை போட்டுப்பாங்க. ஸோ லாஸ் ஆஃப் இன்டெலிஜென்ஸ். இவ்வளவு எல்லாம் படிச்சு என்ன யூஸ், நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான நிலையில நம்ம வந்து செயல்படுவோம். And then one falls down into gross material existence. திரும்பி யாரையும் என்ன பண்றான், சில பேர் கொலை பண்றான், சில பேர் கொள்ளை அடிக்கிற ஏதோ பண்றான், அவன் வந்து திரும்பி வந்து மாட்டிவிடும் இதே இந்த சக்கரத்துல. இதான் இதை போட்டிருக்கு. ஐயோ கிருஷ்ணா. ஓகே, நெக்ஸ்ட் யாரு படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. அப்ப என்னது, நம்ம எதுல சிக்கின் இருக்கோம்னா 3 எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க. as fire is covered by smoke. இப்ப எங்கேயோ வந்து நெருப்பு படுத்தின்னு கொடுத்தோம்னா நமக்கு தூரம் இருக்கும், நமக்கு என்ன தெரியும், ஃபயர் கண்ணுக்கு தெரியாது, ஏன்னா நெல்ல மறைச்சிருக்கும். ஆனா என்ன தெரியும், மேல பார்த்தா புகையா இருக்கும். அந்த புகையை வச்சு கண்டுபிடிப்போம், அங்க நெருப்பு எங்கேயோ நெருப்பா இருக்கு, அதான் புகையா வருதுன்னு. சோ நெருப்பை கவர் பண்றது புகை. அப்புறம் இந்த மிரர் இஸ் கவர்ட் பை டஸ்ட். கண்ணாடி ஒரு 4 நாளைக்கு கண்ணாடி வந்து நம்ம ஒன்றும் துடைக்கலன்னா அப்படி டஸ்டியா இருக்கும், திரும்பி அதை கிளியர் பண்ணாதான் நமக்கு வந்து முகம் தெரியும் கிளியரா. சோ மிரர்ல வந்து டஸ்ட் உட்கார்ற போல. அண்ட் ஆஸ் தி எம்ப்ரியோ இஸ் கவர்ட் பை த womb. உள்ள குழந்தை அந்த கருவுல வந்து இந்த கருப்பையில உட்கார்ந்துட்டு இருக்கு, அது ஒரு கவர்டு இதுல உட்கார்ந்துருக்கு. அது போல the living entity is similarly covered by different degrees of lust. இல்ல எனக்கு அதுல எல்லாம் லஸ்ட், எனக்கு குடிக்கிற இதெல்லாம் கிடையாது, நானும் கல்லெல்லாம் குடிக்க மாட்டேன். வாட் அபவுட் சீட்டு இல்ல, அதெல்லாம் பண்ண மாட்டேன். அப்புறம் ஒரு வேற ஏதாவது ஏதோ ஒரு வீக்னஸ் இருக்கும்,
ஒண்ணும் இல்ல, நிறைய வீக்னஸ் இருக்கும். அதுல எல்லாம் பண்ணல, இதுல எல்லாம் பண்ணல, ஏதோ ஒரு வீக்னஸ்ல நம்ம வந்து மாட்டிடுவோம். அந்த லஸ்ட் இல்லாம இருக்கிறது இல்ல. சோ நம்ம வந்து ஏதோ ஒரு டிஃபரெண்ட், நிறைய அட்ராக்ஷன், ஏதோ இதுல வந்து நம்ம வி கெட் கலிபிள் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, நம்ம வந்து அது இதாயிடும், சரண் சரண் இல்ல என்ன சொல்லுவாங்க, we became victim of that, நம்ம ஏதோ சென்சஸ்ல அந்த மாதிரி ஆயிடும். சோ எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர் வாய்களும் மறைக்கப்பட்டுள்ளனர். அதனால நம்ம எல்லாம் ஆக்சுவலி பகவானுடைய அம்சம், நம்ம எல்லாம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த லார்ட். நம்ம அதெல்லாம் மறைஞ்சு என்ன பண்றோம், புடவைக்கு ஆசை, நகைக்கு ஆசை, பேருக்கு ஆசை, புகழுக்கு ஆசை, அப்புறம் என்னது அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கு ஆசை, அழகா இருக்கணும்னு ஆசை, வெயிட் போட்டுட்டேன் அதனால நான் வந்து ஜெம் அப்படியெல்லாம் அது ஆசை எல்லாம். அதான் சொல்றேன், நிறைய பணம் பிடுங்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அது நம்ம வந்து வி பிகம் இது விக்டிம் ஆஃப் தட். விக்டிம் அவங்க சொல்ல மாட்டாங்க, வந்துட்டான் ஒண்ணும் இல்ல. டாக்டரோட கதையே இப்ப அப்படிதான் நடக்குது. டாக்டர் வந்துட்டான்னா நம்ம எங்க இதுல பக்ரா மல்லிகா அப்படின்பா, என்ன சொல்லுவா, ஆட்டுக்குட்டி, பக்ரானா ஆட்டுக்குட்டி. அப்பா ஒருத்தன் பலியாடு வந்தாச்சு, சரி அவனுக்கு போடு, ஃபர்ஸ்ட் வந்து இவ்வளவு கட்டணும், 1000 ரூபாய் அவங்களுக்கு அந்த இது என்னது என்ட்ரி ஃபீஸா வாட்டவர், அட்மிஷன் ஃபீஸ் அது இது, அப்புறம் இந்த டெஸ்ட் கொடுக்கணும் அந்த டெஸ்ட் எடுக்கணும், அது என்னன்னு தெரியாது. ஆனா எல்லா டெஸ்டும் எடுங்க, சிடி ஸ்கேனும் பண்ணணும், அது பண்ணி எல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்டே அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் அந்த கேஸ் கிடையாது, இதுல எல்லாம் நெகட்டிவ் தான் வரும் அவங்களுக்கு தெரியும். ஆனா அவங்களோட லிங்க் எங்க இருக்கும், லெபார்டரியும் பிகாஸ் ஐ வொர்க்ட் இன் லெபார்டரி, சோ ஐ நோ. கட்டெல்லாம் அடிச்சு அந்த பாவ செயலாம் நான் பண்ணிருக்கேன். நான் இட் இஸ் நாட் ரன் பை மீ, நான் வந்து அவங்க முன்னால நான் அந்த வேலை பண்ணிருக்கேன். ஸோ ஐ வாஸ் ஆல்சோ பார்ட் ஆஃப் தட். தப்பு தண்டா பண்றதுக்கு நான் வந்து உதவி பண்ணி எடுத்து கொடுத்துருக்கேன், என் கையால தானே கொடுத்துருக்கேன். கொடுக்காம இருந்திருக்கலாமே, நான் பண்ண மாட்டேன் தாதா இருப்பேன் அப்படின்னு காந்திவாதியா அந்த மாதிரி இருந்திருக்கலாமே. ஸோ அது எல்லாமே வந்து லிங்க்டு, அதெல்லாம் எல்லாருக்கும் இப்ப தெரியும் வச்சுக்கோ. டாக்டருக்கும் லேபுக்கும் லிங்க், ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டர் ரெஃபர் பண்றாங்கன்னா லிங்க், இவனுக்கு ஏதோ ஆதாயம் கிடைக்கும். இந்த மாதிரிதான் டாக்டர்ஸே படிச்சவங்களே அந்த மாதிரி வந்தாச்சு. சோ இந்த மாதிரி அப்ப ஆனா அவங்க மறந்து விடுறாங்க, நம்ம எல்லாம் எங்க இருக்கோம், we're all part and parcel of the Lord. நம்ம எல்லாம் ரொம்ப புண்ணிய ஆத்மா, நம்ம எல்லாம் அதை மறைஞ்சு விட்டு நம்ம பாக்கி உள்ளதெல்லாம் விஷயங்கள்ல வந்து ஈடுபட்டு பணம் தான் பெருசு, அதுதான் பெருசு, இதுதான் பெருசுன்னு சொல்லிட்டு அந்த மயக்கத்துல இருக்கும். உயிர்வாய்கள் எல்லாரும் மறைக்கப்பட்டுள்ளன. இதெல்லாம் அடுக்க மறந்துட்டேன். கிருஷ்ணா கிளிக் பண்ணிட்டேன், இதெல்லாம் பொறுமையே கிடையாது. ஓகே, இதேதான் நம்ம படிச்சதேதான். லஸ்ட் என்னது, ரொம்ப அதீத ஆசை. எதுல கொண்டு வருது, டிஃப்ரெண்ட் டிகிரிஸ் ஆஃப் கவரிங் ஆஃப் லஸ்ட், காமத்தை மறைப்பதற்கான வெவ்வேறு அளவுகள் என்னது, கிருஷ்ண உணர்வின் பிரிங்கிங் ஆஃப் அச்சா ஓகே. இதுதான் படிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் லஸ்ட் என்னெல்லாம், நெருப்பை வந்து புகை மண்டலம் வந்து இத மறைக்கிறா போல, தூசி கண்ணாடி வந்து தூசி மறைக்கிறா போல, கருவை வந்து கருப்பை இது கவர் பண்றா போல நம்ம அந்த மாதிரி இருக்கும். அப்ப நம்ம அதுல விடுபடணும்னா என்னது, இது இங்க கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன ஆரம்பிக்கணும், கிருஷ்ண உணர்வின் ஆரம்பிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணணும். எவ்ரிடே இப்பெல்லாம் கிளாஸ் இருக்கும், ரெகுலரா அட்டென்ட் பண்ணி ரொம்ப எல்லாம் புரியலைனாலும் ஏதோ ஒரு டிகாக்ஷன், அதான் நினைச்சு பார்க்கணும். யார் வீட்டுல எல்லாம் காஃபி எல்லாம் பண்றீங்களோ டிகாக்ஷன் அப்படி போட்டா டக்குன்னு விழுதுன்னா அந்த டிகாக்ஷன் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காது, டப் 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 அப்படிதான் விழும். அது கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் அப்புறம் தான் ஒரு 1/4 கிளாஸ் வந்திருக்கும், ஆனா ஸ்ட்ராங்கா விழுந்திருக்கும் இல்லையா. அப்படிதான் போகணும் நம்ம இல்ல, அந்த மாதிரிதான் ஸ்லோவா தான் போகணும். அதனாலதான் திரும்பி லெவல் 1 பண்ணுங்க, திரும்பி லெவல் 2 பண்றதுக்கெல்லாம் முடியுமா தெரியாது. லெவல் 1 அட்லீஸ்ட் யூ ஷுட், பிகாஸ் இட்ஸ் ஒன்லி ஷார்ட் கோர்ஸ், 18 days தானே, கடகடா முடிச்சு வந்துடணும். திரும்பி அடுத்த மாசம் பண்ணி வந்துடணும். அது பண்ண என்ன ஆயிடும், அது மாதிரி உள்ள போயிட்டே இருக்கும் நமக்கு. சோ கிருஷ்ண உணர்வின் ஆரம்பம் அப்படி. அப்புறம் ஆன்மீக முறைகளால் சுத்தப்படுத்துதல். ஆன்மீக முறையில என்னெல்லாம் பண்றப்போ, நம்ம தான் அட்வான்ஸா போயிட்டு இருக்கோம், நல்லாவே போயிட்டு இருக்கோம். எல்லாரும் பாக்குறாங்க, யாரு, தர்ணேஸ்வரி மாதாஜி பாக்குறாங்க, அட்மின்ஸ் எல்லாரும் பாக்குறாங்க, எல்லாரும் பார்த்தோம், ஆஹா இந்த கிளாஸ் இவ்வளவு நல்லா போயிட்டு இருக்கேன்னு கண் வைக்காம இருக்கணும். அவ்வளவுதான். எவ்வளவு 9-10 பேர் இல்லையா, சிலப்பெல்லாம் 9-10 பேர் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடும். எல்லாரும் ரியலி குட் அப்படின்னு நினைச்சுப்பேன். அப்புறம் இன்னொரு நாள் பத்தி 7 பேர் 5 பேர், அது சண்டே வந்தா கேட்க வேண்டாம், எல்லாரும் ஒரு சோம்பேறி ஒரு மாதிரியா இல்ல, கொஞ்சம் ஒரு சண்டே இல்லையா. ஆன்மீகத்துக்கு எல்லாம் சண்டே கிடையாது, மண்டே கிடையாது. பகவான் சொல்றாரா இன்னைக்கு சண்டே ஒண்ணு, நோ காத்து ஃபார் யூ, நோ தண்ணி ஃபார் யூ சொல்றாரா. ஹார்ட் சொல்லும், அப்பா இன்னைக்கு சண்டே பா, லெட் மீ ரிலாக்ஸ். அது ஒரு செகண்ட் ரிலாக்ஸ் பண்ண போச்சு, உயிரே போச்சு நமக்கு. அதனால நம்ம வந்து we should always be thankful. There is no vacation for devotion. அது மாத்திரம் நினைச்சுக்கணும். ஆன்மீக முறைகளால் நம்ம வந்து சுத்தப்படுத்தணும். அப்புறம் என்னது, அறிவு முழுமையாக மூடப்பட்டுள்ளது, நாலேஜ் கம்ப்ளீட்லி கவர். அப்புறம் நம்ம வந்து இதெல்லாம் படிச்சு என்ன ஆகும்,
பிகம்ஸ் அவர் ஹேபிட் ஆஃப் டூயிங் எவ்ரிதிங். யாரு கேட்டாலும் வாயில என்ன வரும், இப்படி இரு அப்படி மீன்ஸ் நல்ல விஷயங்கள் தான் நம்ம இதுல வரும். நாலேஜால கவர் பண்ணிடும். நம்ம ஃபுல் வி வில் பி டோட்டலி கவர்ட் பை நாலேஜ். அடுத்தது யார் படிக்கும்? ஜெயஸ்ரீ மகன், லீலாவதி மாதாஜி நினைக்கிறேன். படிக்கிறேன். आवृतं ज्ञानं एतेन ज्ञानिनो नित्यवैरिणा कामरूपेण कौन्तेय दुष्पूरेणानलेन च. हरे कृष्ण माताजी. மாதா நீங்களும் ரொம்ப நல்லா படிக்கிறீங்க மாதா. நீங்க அடுத்த ஏகாதசியில நீங்க எல்லாம் பேர் கொடுக்கலாம். யாரெல்லாம் ரொம்ப கான்பிடென்டா இருக்கும் உங்களுக்கு பேச்சுலயே, அந்த படிக்கிறதுலே தெரியாது. நான் வந்து சொன்னாதான் நீங்க பண்ணணும்னு இல்ல, யாருக்கெல்லாம் அந்த மாதிரி கான்பிடன்ஸ் இருக்கோ, ஏன்னா யூ வில் கெட் இனஃப் டைம். ஒரு 2-3 days டைம் ஆகுது கொடுப்பாங்க. இது உங்களோட பேர் வந்து கொடுத்தனா பேர் செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்போ அந்த 2-3 days முன்னாடியே சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு சாப்டர் அலாட் பண்ணா அந்த சாப்டர் படிக்கணும், அவ்வளவுதான். அது செகண்ட் சாப்டர் 18 சாப்டர் வந்து பாதி பாதியா படிப்பா. ஏன்னா நிறைய இருக்கு இல்லையா அது. அப்போ ஒரு பாதி ஒரு ஆள் படிப்பா, பாதி உங்களுக்கு கிடைக்கும் அந்த மாதிரி. சோ யாருக்கெல்லாம் ரொம்ப கான்பிடென்டா நல்லா படிக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரி, ஏன்னா அது படிக்க நாளா இருந்திருக்கேன். அந்த மாதிரி 18 days கோர்ஸ் நாளா இருந்திருக்கேன். யாரெல்லாம் படிக்கிறீங்கன்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணுவேன், நான் வந்து அட்டன் பண்ணுவேன். அப்புறம் ஒரு நாளைக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க, எனக்கு தெரியாது இதெல்லாம். நீங்க ஆல்ரெடி எல்லா நீங்க போன ஏகாதசியில இருந்தீங்களா? நான் எல்லா ஏகாதசியிலும் இருக்கேன்னு நீ இன்னசென்ட்டா நான் சொன்னேன். ஓ இல்ல புதுசா வரவங்களுக்கு நம்ம சான்ஸ் கொடுவோம். சரி அதுல இருந்து ஹேண்ட் லோவர் பண்ணிட்டேன். அப்புறம் 18 days எல்லாம் ஒரு கிளாஸா போயிட்டேன். இல்ல நான் இன்னசென்ட்டா நான் வந்து யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்றீங்க என் பேரை எழுதிடுவாங்க. அவங்க கவனிக்கல. அது இந்த ஜெயஸ்ரீ மாதாஜி எல்லாம் அப்பெல்லாம் நிறைய படிச்சிருக்காங்க, அவங்களும் படிப்பாங்க. சோ அது படிக்க படிக்க என்ன ஆகுன்னா நமக்கு வந்து கான்பிடன்ஸ் வரும். இப்பயே நல்லா படிக்கிறீங்க, அந்த மாதிரி ஏகாதசியும் போயிட்டு படிச்சீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும். ஓகே. சோ இதெல்லாம் என்ன கொடுத்திருக்காரு? Thus the wise living entity's pure consciousness becomes covered by his eternal enemy in the form of lust, which is never satisfied and which burns like fire. அதனால என்னது? wise living entity's pure consciousness எல்லாம் நம்ம தான். நம்மளோட கான்சியஸ்னஸ் ரொம்ப கான்சியஸ்னஸ் என்னது? ஆத்மா நம்ம இருக்கோங்கிற அந்த உணர்வு எல்லாம் ரொம்ப பியூர். அவர் சச்சித் ஆனந்தானா, நம்மளும் சத்து சித்து ஆனந்தா, நம்மளும் அதே குவாலிட்டி, சேம் குவாலிட்டி. ஆனா என்ன ஆகிவிட்டோம்? இந்த பௌதிக உலகத்துல தூசு எல்லாம் பட்டு நம்ம கலங்கம் அடைந்து விட்டோம். இட்டர்னல் எமி ஆஃப் என்னது? லஸ்ட், ஒரு அதீத ஆசை, ஏதோ ஒரு இதுல ஆசை. ஒரு என்னது? பெண் பொன் மண், மண் பொன் பெண், இது மூணும் பெரிய இது நம்ம சொல்லுவோம் இல்லையா, தமிழ்லயே சொல்லுவோமே, அந்த மாதிரிதான். லஸ்ட்னா என்னது? அதீத ஆசை இருக்கிறது இருந்தோம்னா இதெல்லாம் நம்ம ஒரிஜினல் என்ன சச்சித்தானதெல்லாம் கவர் ஆயிட்டு வில் பிகம் ஒரு அந்த. அப்புறம் அதுல என்ன ஆகும்? ஏன் அதுல ஆசையப்படக்கூடாதுன்னா பண்ணலாம், போரும்னே தோணாது. ஒரு மனை வாங்கிட்டோம், போருமா? இல்ல இன்னும் ஒரு 2 பக்கத்தே ஒரு மனை வந்திருக்கு, அதை இதை விட கம்மியா கொடுக்குறான். நம்ம இதை வாங்கிட்டதுனால அதை வந்து 50% கொடுக்குறான்னா ஏன் ஆசை இல்ல? வேண்டாம், எனக்கு ஒண்ணு போறோம்னு யாரு இருப்பாங்க? அதுவும் வாங்கிடலாமே, ரோடு பக்கமா இருக்கு. என்னவோ ஒரு மனையோ இல்ல ஒரு பொருளோ, ஒரு சாரிக்கு 2 சாரி, 3 சாரி, 4 சாரி ஃப்ரீ. நீங்க பெரிய சாரி, நல்ல ஒரு காஸ்ட்லி சாரி வாங்கிட்டீங்க, 4 சாரி ஃப்ரீ, அடுத்தது ஒரு சாரிக்கு ஒரு 50% கொடுத்தா போறோம் அப்படின்னு நமக்கே ஆசை வந்துடும். இந்த மாதிரிதான் நம்ம வந்து வெளியில என்னது காம இது மாயாதேவி நம்மளை வந்து அந்த மாதிரி ஆட்கொண்டு நம்மளை அதெல்லாம் பண்ண வைக்கிறோம். சோ இந்த மாதிரி அதுல வந்து சாட்டிஸ்பாக்சனே நமக்கு வராது, which is never satisfied and which burns like fire. இவ்வாறாக அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு என்றும் திருப்தி அடையாததும் நெருப்பு போன்று எரிவதுமான காமத்தின் உருவிலான அவனது நித்திய எதிரியால் மறைக்கப்படுகின்றது. அப்ப அதுவும் வேணும், இதுவும் வேணும், இதுவும் அதுல மாட்டின் விடுறாங்க. எதையும் வேண்டாம்னு சொல்ல தோண மாட்டேங்கிறது, போரும்னு சொல்ல மாட்டேங்குது, தோண மாட்டேங்கிறது, அவன் மாட்டின் விடுறான். கிருஷ்ணா ஒரு நிமிஷம், இதுதான் வந்தது எப்போ? சாரி ஒரு நிமிஷம். ஓகே, அதே பாக்குறது சிமிலரா இருக்கு. ஓகே, காமம் என்ன பண்றது? கேரக்டரிஸ்டிக் ஆஃப் லஸ்ட், காமத்தின் பண்புகள். வாழும் நிறுவனம் இல்லை, வாழும் உயிர் வாழிய தூய நினைவை மறைக்கிறது. காமம் என்பது அறியாமையின் அடையாளம். காமம் ஒருபோதும் திருப்தி அடையாது. அப்புறம் காமத்தை திருப்திப்படுத்துவது நெருப்பில் எரிபொருள் சேர்ப்பது போன்றது. நான் வந்து ஒரு காமத்தை வந்து எதிர்கொள்றேன். இனிமே இன்னைக்கு வந்து சண்டே, ஐ அம் கோயிங் டு ஹேவ் டோட்டல் என்னது நான்வெஜ் சாப்பிட்டு இன்னைக்கு எல்லாம் முடிச்சு இனிமேல சொல்றதா இல்ல. அடுத்த சண்டே வரும்போது ஒரு சண்டே சாப்பிட்டேன் இல்ல, இன்னைக்கு ஒரு இந்த லெட் திஸ் பி த லாஸ்ட் சண்டே. குடிக்கிறவனுக்கு அதுதான். இனிமே நான் அந்த பாட்டிலே தொடப்படுறதுல துக்கெல்லாம் எழுதிடுவோம், திரும்பி குடிப்போம். அதே மாதிரிதான் சிகரெட்டா இருக்கட்டும். என்ன நமக்கு வந்து நம்மளாம் சிகரெட் இதெல்லாம் கிடையாது சொல்றேன். ஒரு எது நம்ம கூடாதுன்னு சொல்லியிருக்காலோ அது வந்து இன்னைக்குமே திருப்தி ஆகாது, இன்னும் வேணும், இன்னும் அது என்னது எரிபொருள்ல திரும்பி நம்ம ஃபியூல தான் விட்டுட்டே இருக்கும். ஸோ ஹவு டு ஸ்டாப் இட்? அதை எப்படி நிறுத்துவது? அப்போ அதற்கு உணவளிப்பதை நிறுத்திவிட வேண்டும். அண்ட் அதை
லெட் இட் டை. இனிமே நான் வந்து சாப்பிட்றதா இல்ல. என்னது நான்வெஜ்ஜா இருக்கட்டும், காபி மெயினா. இதுக்கு நம்ம நான்வெஜ்க்கு போவானே, காபி பைத்தியம் தான் இருக்கோம் நம்ம. யாரா இருக்கிறோ ஃபர்ஸ்ட் இதை நம்ம எடுத்துடணும். இன்னைக்கு ஏகாதசில இருந்து ஆரம்பிக்கிறோம். ஏகாதசி ஏன்னா நான் அப்படி பண்ணனால சொல்றேன். எதுவுமே இப்ப நான் உன்னை எக்ஸ்பிளைன் பண்றேன்னா ஐ ஹவ் டன் இட். இப்போ ஜபம் பண்ண நான் ஜபம் பண்றதுனால ஐ கேன் டெல் யூ வித் கன்விக்ஷன், எஸ் அது வந்து உங்களால பண்ண முடியும் அப்படின்னு. நான் பண்ணாத நீங்களா எழுந்துருங்கன்னா காலையில எழுந்து எல்லாம் பண்ணணும் சொல்லிட்டு நான் 5 மணிக்கு நல்லா தூங்கி 5:30 மணிக்கு எல்லாம் வந்தீங்களா, என்ன மங்களவாரத்துக்குலாம் நீங்க வரது கிடையாது, என்ன நினைச்சிருக்கீங்க அப்படின்லாம் நான் கேட்டா எப்படி இருக்கும்? மாதாஜி நீங்க முதல்ல வந்தீங்களா அப்படின்னு நீங்க கேட்பீங்க இல்லையா? அதனால இப்ப நம்ம என்னது அதுக்கு உணவளிப்பதை நிறுத்த வேண்டும். அப்ப நம்ம என்ன பண்ணோம், காமத்துல எதுல எல்லாம் மாட்டின்னு இருக்கோமோ அதை வந்து திரும்பியே பார்க்க போறது. காப்பி, எஸ் அதான் சொன்னேன், ஏகாதசியில காப்பி குடிக்கப்படாது. எஸ் இன்னைக்கு ஹோல் டே ஏகாதசி எப்ப முடியும் நான் காப்பி குடிக்காம இருந்துட்டேன். அப்பா அடுத்த நாள் துவாதசி வந்தது, ஃபர்ஸ்ட் காப்பி தான் வாயில போறது. ஆனா நெஞ்சு பார்க்கணும், போன நேத்துக்கு ஃபுல்லா இருந்துட்டோமே, என்னத்தை இழந்தோம் நம்ம? அதே 24 hours போச்சு. என்னாச்சு, எனக்கு தலைவலிச்சதுல தலை அப்படி கீழே வந்துட்டோம், ஒன்னும் ஆகலையே. கொஞ்சம் தோணி இருக்கும். அந்த 3 மணி 4 மணிக்கு காப்பி குடிச்சு பழக்கம், காத்தால ஒரு காப்பி குடிச்சு பழக்கம், தண்ணி குடிச்சுடணும், சூடா குடிச்சுடலாம். அது சுடு தண்ணி குடிச்சதுனாக்கா ஈக்குவல் டு காப்பி தான். அந்த மாதிரி பண்ணிட்டோம்னு என்ன ஆகும், நேற்றுக்கு பண்ணோமே அப்ப இன்னைக்கு ஏன் பண்ணக்கூடாது? அதே 24 hours தானே இன்னைக்கும். ஜபமா இருந்தாலும் சரி, காப்பியா இருந்தாலும் சரி, எனிதிங். நேற்றுக்கு என்னால 16 ரவுண்ட் பண்ண முடிஞ்சது, நேற்றுக்கு நான் 10 ரவுண்ட் பண்ணேன், இன்னைக்கு ஏன் பண்ணல? அப்ப தட் ஐம் லேக் பண்றேன், ஐ எம் லேக்கிங் சம்வேர். ஏன் இப்ப ஏதோ ஒரு சோம்பேறித்தனம் ஏதோ ஒன்று என்ன தடுக்கிறது. நோ, ஐ ஷுட் நாட் பி லைக் தட். அதை நான் திருத்திக்கணும். நான் எதுலயோ வந்து என்னது மனதை சோர்வா விட்டுட்டேன். ஐம் நாட் டேக்கிங் இன்ட்ரெஸ்ட், ஸோ லெட் மீ பி நல்லா ஸ்ட்ராங்கா படிச்சு. நேற்றுக்கு பண்ணல, இன்னைக்கு அதை விட நல்லா பண்ணும், இல்லாட்டா அதையாவது நம்ம மெயின்டைன் பண்ணும் அந்த மாதிரி. ஸோ அதை என்ன பண்ணும், அதுக்கு உணவளிப்பதை நிறுத்த வேண்டும். பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாது. ஆல்மோஸ்ட் வந்துட்டோம் நம்ம எண்டுக்கு. யார் படிக்கிறீங்க? ஒரு நிமிஷம். நான் மாதாஜி, லீலாவதி மாதாஜிக்கு அப்புறம் நான் மாதாஜி. இந்திரியாணி மனோ புத்திர் அஸ்யாதிஷ்டானமுச்யதே ஏதைர் விமோஹத் ஏஷ ஞானம் ஆவ்ருத்ய தேஹினம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பத்மா மாதாஜி should also. நான் அடுத்தது வரட்டும், நான் அப்புறம் உங்களுக்கு எல்லாம் செலக்ட் பண்ணி நானே சொல்றேன். நீங்க எல்லாரும் அப்ளை பண்ணலாம். எல்லாரும் கிடைக்குமா தெரியாது. இதுவும் வந்து இப்ப நிறைய பேர் ஆனதுனால, முன்னாடிலாம் அப்படி இல்ல, கிளாஸா வந்து கேட்பா, டீச்சர்ஸே கேட்பா. இப்ப அப்படி இல்ல, லாட்ரி சிஸ்டம் மாதிரி. லாட்ரின்னு அப்படி கிடையாது, தே வில் ஆடியோ அனுப்பணும். இப்ப யாரெல்லாம் வந்து நல்லா படிக்கிறீங்களோ கைண்ட்லி டூ இட். குட் ஃபார் நமக்கு வந்து என்னது செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் தான். ஓகே, இதுல என்ன கொடுத்துருக்கு? The senses, the mind and the intelligence are the sitting places of lust. இந்த அதீத ஆசை வச்சுருக்கோமே, அது எங்க இருக்கு? நம்ம சென்ஸ் புலன்கள்ல இருக்கு, மைண்ட்ல இருக்கு, இன்டெலிஜென்ஸ்லயும் உட்கார்ந்து இருக்கான். Through them lust covers the real knowledge of the living entity and bewilders them. அதனால நமக்கு என்ன நாலேஜ் இருக்கு, என்ன எப்படி நம்ம ஆத்மா இதெல்லாம் ஈடுபடக்கூடாதுன்னு நம்ம இன்டெலிஜென்ஸ் இருக்கும். பட் அந்த இன்டெலிஜென்ஸ் எல்லாம் கவர் பண்ணி நம்ம வந்து அந்த அந்த என்னது ஆடி செயல் அவனி செயல் அதுல எல்லாம் போய் நிற்போம். சே, நான் போய் இதுக்கெல்லாம் போயிட்டு ஆசைப்படுறேனே அப்படி தோணாது. ஏன்னா இது கிடைக்கிறதே ஈஸியா. அந்த பேக் 2 பேக் ஏன் எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம், அவங்க போயிட்டு சண்டை போடுவோம். இது ஒரு பொருளுக்கு ஒரு பேக், இந்த பேக் தாங்க வீட்டுல என்ன இருக்கும், அது கிடக்கும் எங்கேயோ கார்னர்ல. அது பிளாஸ்டிக் யூஸே பண்ணக்கூடாது நம்ம. யூ ஷுட் நாட் டச் இட். வீட்டுல வந்து சும்மா கிடக்குவாங்க. ஸோ யூ ஷுட் நாட் என்னது கான்சியஸ்லி யூ ஷுட் நாட் அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. எனிவே எல்லாரும் அப்படிதான் இருக்கீங்க, நல்லவங்களா தான் இருக்கீங்க. நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டு. சோ புலன்கள், மனம், புத்தி ஆகியவை காமம் அமரக்கூடிய இடங்களாகும். அவற்றின் மூலம் ஜீவனின் உண்மை இவற்றின் மூலம் ஜீவனின் என்ன படிக்கிறேன் நான், தமிழை கொலை பண்றேன். இவற்றின் மூலம் ஜீவனின் உண்மை அறிவை மறைத்து காமம் அவனை மயக்குகின்றது. எதை மறைக்கிறது? காமம்ங்கிறது இதெல்லாம் மறைக்கிறது. இப்ப இங்க பார்த்தா தெரியும், ஒரு குதிரையும் ஒரு புலன் மாதிரி. நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம். கண்ணு அப்படியே அலப்பாயும், அதை பார்க்கலாமா இதை பார்க்கலாம், எது அழகா இருக்கு எது என்னன்னா எது அழகு எல்லாம் அந்த மாயா சக்தியில இருக்கிற எல்லாம் தான் அழகா இருக்கும். ஒரிஜினல் கோல்டு பார்த்தா அவ்வளவு மினுக்காது. கோல்டு இல்லாதது அந்த போலி இது இருக்குமே, நகை கடையில போனா தெரியும், இவ்வளவு அழகா இருக்கு மின்னறது அப்படி இப்படி தோணும். எல்லாம் அப்படிதான் இருக்கும். போலியா இருக்கிறதுலாம் ரொம்ப நல்லா மின்னும், ஏன்னா வித்து போனமே. அதே போலதான் மூக்கு, நாக்கு, கண்ணு எல்லாம் எவ்ரிதிங். ஸோ ஆல் திஸ் 5 senses இது. அது எப்படி கட்டுப்படுத்தலாம்? மைண்டாலதான் கட்டுப்படுத்தணும். கண்ணே அங்க பாக்காது, என்ன பாக்கணும்? அப்ப நான் கண்ணை வச்சிருந்து என்ன பாக்குறது? அர்ச்ச விக்கிரகத்தை பாரு. மூக்கே என்ன நீ என்ன மோந்து பாக்குற? பகவான் என்னது கொடுத்த என்னது பிரசாதம், அதையும் மோந்து பார்க்கலாம். பூ எல்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் நுகர்ந்து அழகா தலையில சூடி, இல்ல தலையெல்லாம் தலைமுடி இல்லைன்னா இந்த மாதிரி காதுலயா சொன்ன புருஷெல்லாம் என்ன பண்ணுவா, காதுல சொருகிப்பான்.
அப்புறம் இந்த பிரசாதம் வாய் என்று கொடுத்துருக்கு, பிரசாதம் சாப்பிடதான், எனக்கு தோணினதை சாப்பிடணும் அந்த மாதிரி கிடையாது, பிரசாதமா சாப்பிடணும். அப்புறம் பஜன் பாட்டு பாடணும். கை என்னத்து கொடுத்துருக்கு, தாளம் போட்டு பகவானை இது பண்றதுக்கு. கால் என்னத்து கொடுத்துருக்கு, மாலுக்கெல்லாம் போறதுக்கு இல்ல, அது இருக்கவே இருக்கு, நம்ம போகதான் போறோம். பகவானை பிரதட்சணம் பண்ணணும், துளசி வழிபாடு பண்ணணும், அதை பிரதட்சணம் பண்ணணும், அதுலதான் நமக்கு வந்து இது கிடைக்கும் பெனிஃபிட். அப்போ மைண்ட் கண்ட்ரோல் பண்ணணும், அது வந்து கடிவாளமா என்ன சொல்லுவாங்க, அதை கண்ட்ரோல் பண்ணணும். அண்ட் ஹவு கேன் யூ டூ தட், இது த்ரூ இன்டெலிஜென்ஸ். இன்டெலிஜென்ஸ் தான் அந்த நம்ம எவ்வளவு புத்தி கூர்மையா இருக்கோ அதனாலதான் மைண்ட் வந்து நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியும். நம்ம புத்தி ஸ்ட்ராங்கா இல்லைன்னா என்னது, மைண்ட் அப்படியே லூஸா விட்டுட்டோம், எல்லாம் கண்ணு எங்கேயோ மேய போகும், காது மேய போயிடும், எல்லாம் மேய போயிடும். ஆனா இதெல்லாம் எங்க பின்னாடி யாரு உட்காந்துருக்கா, சோல். நாம தான் உட்கார்ந்து இருக்கோம், நாம தான் இன்டெலிஜென்ஸை கண்ட்ரோல் பண்ணி, அது மைண்டை கண்ட்ரோல் பண்ணி, அந்த 5 சென்சஸை கண்ட்ரோல் பண்றோம். ஓகே, கிருஷ்ணா. நான் மறந்து போயிடுறேன் இது பண்றதுக்கு. கிருஷ்ணா நாகலியா ஆயிடுச்சு. ஓகே, அப்ப ஹவு டு காங்கர் தி எனிமி லாஸ்ட். காமம் அமர இடங்கள் இதுல மைண்ட்ல இருக்கு, இன்டெலிஜென்ஸ்ல இருக்கு, சோ நம்ம கிட்டயே அந்த சோல்லியா இருக்கு. 5 சென்சஸ் இதெல்லாம் இருக்கு. பாக்குறது, காதால கேட்கறது, நுகர்றது, இந்த நுகர்றது, டச் அண்ட் டேஸ்ட், இதெல்லாம் சென்டர் ஆஃப் ஆல் ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் த சென்சஸ் மைண்ட்ல இருக்கும். எல்லாம் உட்காந்து பண்ணணுமா வேண்டாமா, பண்ணி ஒருக்க சாப்பிட்டு பார்க்கலாமே, ஒருக்க வந்து பார்க்கலாமே, ஒருக்க தொட்டு பார்க்கலாமே, எல்லாம் இருக்கும். இந்த ஆசையெல்லாம் இதுக்குள்ள உட்காந்துருக்கும். புலன்களின் அனைத்து செயல்பாடுகளின் மையம் இங்க. அப்புறம் ரிசர்வேர் ஆஃப் ஐடியாஸ், நிறைய ஐடியாஸ் எல்லாம் கொடுக்கும் அந்த மைண்ட். அப்படி பண்ணலாமே, இப்ப பண்ணலாமே அப்படிலாம். உணர்வு திருப்திக்கான யோசனைகளின் நீர்த்தேக்கம். அதுல என்னது, லஸ்டி இன்டெலிஜென்ஸ் கேபிட்டல், அதான் அதுல இருந்துதான் ஆரம்பம். நிறைய ஐடியாஸ் வரும், நம்ம இன்டெலிஜென்ஸ் எல்லாம் பண்ணுவோம். காம நுண்ணறிவு மூலதனம் எல்லாம். அப்புறம் ஆன்மாவை பாதிக்கிறது. அப்புறம் என்னது, சோல் அக்வேர்ஸ் ஆல் திஸ் ஃபால்ஸ் ஈகோ, தவறான ஈகோ. ஓகே, இது பெருசால போர்ட்ல நல்ல மேடம். இன்னும் நான் 3-4 ஸ்லோகம் தான் பிடிச்சோம். எஸ், யார் படிக்கணும் அடுத்தது? ஜெயஸ்ரீ மாதாஜி அப்படி போயா, பத்மா, ராஜி மாதாஜி படிங்க. இருக்கலா, படிங்க. இருக்கே மாதாஜி. படிங்க. தஸ்மாத் தவம் இந்திரியாண்ய, தவம் இல்ல மாதாஜி, துவம் துவம் துவம். தஸ்மாத் துவம் இந்திரியாண்ய தௌ நியம்ய பிரத்ய பரதர் பாப்மானம் பிரஜஹி ஹியேனம் ஞான விஞ்ஞான நாயனம் நாசனம். ஞான விஞ்ஞான நாசனம், நாசம். சிமிலரா இருக்கும் வேர்ட்ஸ் எல்லாம் சிமிலரா. Therefore, O Arjuna, best of the Bharatas, in the very beginning curb this great symbol of sin. அதனால முதல்ல என்ன பண்ணும், இந்த லஸ்ட்ங்கிறத இதை வந்து முதல்ல நீ கண்ட்ரோல் பண்ணிடு. ஆரம்பத்துல என்ன பண்ணிடணும், நம்ம முதல்ல அதை தீனி போடாதே, ரொம்ப அதீத ஆசை அதுல போயிடாதே, முதல்ல அதை கண்ட்ரோல் பண்ணிடும். In the very beginning curb the great symbol of sin, that is lust, by regulating the senses. அப்ப அதை ரெகுலேட் பண்ண, நம்ம புலன்களை எல்லாம் ரெகுலேட்னா என்ன அர்த்தம், புலன்களை எல்லாம் எது பார்க்கணுமோ அதை தான் பார்க்கறதுக்கு ட்ரெயின் பண்ணிடணும். அப்ப என்ன ஆகும், இந்த லஸ்ட் அதீத ஆசையில இருந்து விடுபடணும். அப்ப இந்த புலன்களை எல்லாம் அதுக்கு எதெல்லாம் பார்க்கணுமோ அதுதான் பார்க்கணும், எதெல்லாம் நுகரணுமோ அதுதான், எதெல்லாம் தொடணுமோ அதுதான் தொடணும், எங்கெல்லாம் நடக்கணுமோ அங்கதான் நடக்கும். அந்த மாதிரி ரெகுலேட்டிவ் பிரின்சிபலை ஃபாலோ பண்ணணும். Regulating the senses and slay this destroyer of knowledge and self-realization. எனவே பரத குலத்தோரின் தலை சிறந்த அர்ஜுனா, புலன்களை ஒழுங்குபடுத்துவதால் பாவத்தின் பெரும் சின்னமான இந்த காமத்தை ஆரம்பத்திலேயே அடக்கி ஞானத்தையும் தன்னுணர்வையும் அழிக்கும் இந்த எதிரியை அறவே ஒழித்து விடுவாயாக. இது வந்து என்ன பண்றது, நம்மள இந்த காமம்ங்கிறது என்ன பண்றது, அறிவு. என்ன ஒரு நம்ம எல்லாம் இன்டெலிஜென்ட் தான். அதர்வைஸ் குடிக்கிறவன் வந்து குடிச்சப்புறம் தான் போதலை நம்ம வளருவோம். குடிக்கலன்னா யூ மஸ்ட் பி வெரி இன்டெலிஜென்ட், ரொம்ப படிச்சிருப்போம், எல்லாம் இருக்கும். ஆனா குடியில என்ன ஆயிடும், அந்த மயக்கத்துல வந்து எல்லாம் தப்பு தண்டை இதெல்லாம் பண்ணுவோம். சோ தன்னுணர்வை அழிக்கும் இந்த இதுல இருந்து எதிரியை அறவே ஒழித்து விடும். அதுக்கு என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அந்த காமத்துல இருந்து விடுபடணும். கிருஷ்ணா படுத்துறேன். காமத்தை வெல்வது எப்படி? ஓகே. ஈவன் a late beginner, இப்ப நான் 80 வயசு ஆயிடுத்து, நான் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், எல்லாம் வேலையை முடிச்சுட்டேன், நோ ப்ராப்ளம், அதுவும் ஒன்னும் லேட்டு கிடையாதுங்கிறார் கிருஷ்ணர். அப்போ நமக்கு வந்து இமிடியேட்டா ஒரு சொன்னேன், ஞானோதயம் பெறறதுக்கு வந்து ஒரு க்ஷணம் போதும், நமக்கு அந்த இது கிடைச்சி இமிடியேட்டா கோலோகம் போகலாம், இல்ல நிறைய ஜென்மம் எடுத்தும் போயிட்டே இருப்போம் அந்த மாதிரி. So even a late beginner can become lover of God by following regulative principles of devotional service. What are the regulative principle? நம்ம இஸ்கான்ல சொல்லி ரொம்ப இதாவே சொல்லியிருக்காங்க. நோ மீட் ஈட்டிங், நோ இன்டாக்சிகேஷன். மீட் ஈட்டிங்னா நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. நோ இன்டாக்சிகேஷன், போதை பொருள். அதுவும் இல்ல நான் கஞ்சா சரஸ்லாம் குடிக்கிறது இல்ல, காப்பி டீ அதுவும் போதை தான்.
கிளியரா சொல்லிட்டேன். அதுலயே இன்னும் இருக்கு. அதனால யூ ஃபீல் ஃப்ரெஷ்னஸ். காப்பி குடிக்கலன்னு மண்டை உடைச்சுப்பா, காப்பி குடிச்சேன்னா ஐ எம் ஃபீலிங் ரொம்ப ஃப்ரெஷ்னஸ். அப்ப எதனால வருது? காப்பில வருதுன்னா அதுல ஒரு கஃபேனோ என்னமோ கொடுத்துருக்காங்க, அதனாலதான் வருது. அது ஒரு இதுதான் போதைப் பொருள் தான். இப்ப என்னது, நோ மீட் ஈட்டிங், நோ இன்டாக்சிகேஷன், அப்புறம் என்னது, நோ கேம்பிளிங், பணத்தை வைத்து விளையாடுறாங்க இல்லையா, இந்த லாட்டரி சீட்டோ இல்ல பணத்தை போட்டு ஏனோ சம்திங் ஆயிடணும், அதெல்லாமும் நிறுத்தணும். அப்புறம் என்னது, இது இல்லிசிட் ரிலேஷன், சூதாட்டம். சூதாட்டம் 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 சூதாட்டம்னா பணத்தை வைத்து விளையாடுறது. இப்ப நம்ம மகாபாரதத்திலேயே பார்த்தோம் இல்லையா, பணத்தை இல்லையா, பணம் எல்லாம் இழந்து எல்லாம் இழந்து மனிதர்களே விற்க, ஏன்னா அது ஒரு வெறி மாதிரி வந்துடும். அப்புறம் மறந்து போயிடுறான், நம்ம இவ்வளவு தோத்துன்னு இருக்குமே, அடுத்தது நம்ம தோத்துருவோம், இல்ல ஜெயிப்பேன், ஏன்னா 4 டைம் நான் ஜெயிச்சிருக்கேன், இன்னமும் ஜெயிப்பேன் ஜெயிப்பேன் ஜெயிப்பேன்னு தோத்துட்டே இருக்கும். சோ கேம்பிளிங் பண்ணக்கூடாது. கடைசியில என்னது, இல்லிசிட் ரிலேஷன். நமக்குன்னு ஒரு ஒரு என்னது, ஒரு ரிலேஷன்ஷிப்ல நம்ம இருக்கோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா அதுலதான் இருக்கும். அது கட்டுப்பாடோட இருக்கும்போது என்னது, நல்லா ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தோம், ரொம்ப நிறைய டிஸ்கஷன் பண்ணிருக்காங்க, பிரபுபா ரொம்பவே விஸ்தாரமா இருக்கு. சோ அதெல்லாம் தான் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் இஸ்கான்ல கிளியரா கொடுத்துருக்காங்க. இந்த 4 தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி பண்ணாலே டிவோஷன் அப்புறம் இருக்கவே இருக்கு. நம்ம டிவோஷன் சர்வீஸ் பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு தான் இப்ப இதெல்லாம் பண்றோம். இப்ப நம்ம ஜபம் பண்றது யாரை திருப்திப்படுத்துறதுக்கு? பகவானே. இந்த பகவான் உள்ளூர உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. ஓ, நீ என்ன பண்ற, ஃபுல் டே டைம் வேஸ்ட் பண்ற, நீ ஒன்னும் இந்த நேரத்தை நீ பண்ணிருக்கலாம் இல்லையா, யார்கிட்டயும் போன்ல இருந்து 1 hour பேசிட்டு இருந்த, இதுல நீ 4 ஜபம் பண்ணிருக்கலாமே அப்படின்னு அவரே சொல்லுவார். அத்தியாவசியமா போனா எஸ் பண்ணிதான் வேணும், அத்தியாவசியம் இடத்துக்கு போகணும், அப்ப நம்ம ஜபம் பண்ண முடியலன்னா எஸ் நோ ப்ராப்ளம், ஆனா டிராவல் பண்ணலாம், டிராவல் டைம்ல பண்ணலாம். சுதந்திரா தேவி மாதாஜி இப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு ரொம்ப அதிசயம் மாதாஜி, இந்த கிளாஸ் மூலமா நான் சொல்றேன், சுதந்திரா தேவி மாதாஜி பண்ணாம இருந்தாங்க, ஏன்னா ஷீ வாஸ் சிக். இப்ப வந்து ஜபம் மாத்திரம் பண்றது இல்ல, ஜபம் பண்ண நேவேதியம் முடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. So I'm so happy. That is how you have to show improvement. ஒரே நாள்ல எல்லாம் பண்ணிட்டேன் அப்புறம் 4 நாள் நான் பண்றது இல்ல, that is not. பகவானே இப்ப என்ன ஒரு நாளைக்கு நீ என்ன சொன்ன, நிறைய சப்பன் போக் 56 விதமான இந்த இது போடுறேன், வெரி ஹாப்பி. அடுத்த நாள் பட்னியோட நான் நிக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே நீ கொடுக்க மாட்டேங்குது, தண்ணியோ கொடுக்க கூடாதா, அந்த மாதிரி எல்லாம் ரிக்வெஸ்ட் பண்ணிடுவார். தாமதமாக ஆரம்பிப்பவர் கூட பக்தி சேவையின் ஒழுங்குமுறையை கொள்கைகளை பின்பற்றுவதன் மூலம் கடவுளை நேசிப்பவராக மாற முடியும். அப்ப நம்ம என்னது, கடவுள் நம்மளை நேசிக்கணும். நம்ம எல்லாருக்கும், நமக்கு எல்லாருமே கிருஷ்ணா பிரியர் தான். எவ்வளவு நம்ம வாட்ஸ்அப்ல போடுறோம், அது போடுறோம், எவ்வளவு கியூட் இல்ல கிருஷ்ணா, எவ்வளவு கியூட் அது இதுன்னு. ஆனா பகவானுக்கு நம்மளை பிடிக்கணுமே, அதுக்கு என்ன பண்ணணும், அப்போ பகவானுக்கு நம்ம திருப்திப்படுத்துற, அவருக்கு எப்படி திருப்திப்படுத்தணுமோ அதை நம்ம பண்ணணும், அப்பதான் அவருக்கு நம்மளை பிடிக்கும். எஸ், அடுத்தது யாரு மாதாஜி, யார் படிச்சா? ராஜி மாதாஜி படிச்சா. எல்லாருமே எஸ்ல மாதாஜி, எஸ்ல தான் இனி எல்லாரும் படிக்கணும். சிந்துஜா மாதாஜி, ஸ்ரீலட்சுமி மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்திரியாணி பராஞ்சாஹுர் இந்திரியேப்யய பரம் மனஹ மனசஸ்து பரா புத்திர் ஜோ புத்தே ஹே பரதஸ்து சஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களுக்கு நல்ல தமிழ் வரதே மாதாஜி, ஃபர்ஸ்ட் கிளாஸா படிக்கிறது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கண்ட்ரி அவங்க ஸ்ரீலங்கால இருக்காங்க, அதனால எவ்வளவு நல்லா படிக்கிறாங்க. சில பேர் இப்போ அமெரிக்கால இருக்கேன், யூகேல இருக்கேன், ஆனா தமிழ் வராது, ஐ கேன் ஒன்லி டாக் இன் இங்கிலீஷ் அப்படிலாம் பேசுவாங்க. ஏன் நம்ம தமிழ் தானே இல்லையா, நம்ம தமிழ் தாய்மொழி எங்க போறது, அதை படிக்கணும் இல்லையா நம்ம. சோ என்ன சொல்றேன்னா, யங் கேர்ள்ஸ் இவளை சொல்ல முடியாது, ஏன்னா அவெல்லாம் ஜஸ்ட் தே ஹவ் கம் அவுட் ஆஃப் ஸ்கூல் அண்ட் காலேஜ், அந்த தமிழே இருக்காதா இருக்கும், அந்த மாதிரி ஸ்கூல்ல போகலாம் இருக்கும். பட் நம்ம ஒரு மாதிரி ஒரு மெச்சூர் வந்து ஐம் ரியலி இம்ப்ரெஸ் நம்ம அந்த மாதாஜி படி ஸ்ரீலங்கால இருக்கா, அதனால தமிழ் நல்லா பேசுது. ஏன்னா சிங்கால மொழி இருக்கு இல்லையா மாதாஜி, அங்க என்ன சிங்கால மொழி என்ன சொல்லுவீங்க இல்லையா, சிங்கள மொழி. ஏன் மாதாஜி, சிந்துஜா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருக்கு, சிங்களம் இருக்கு மாதாஜி. அது தெரியுமா, அந்த மொழியும் தெரியுமா உங்களுக்கு? அது கொஞ்சம் தெரியும். அந்த சிங்களீஷ் தான் கூட யூஸ் பண்ணுவாங்க, சிங்களம். நீங்க எவ்வளவு வருஷமா இருக்கீங்க ஸ்ரீலங்கால? பிறந்ததே ஸ்ரீலங்கா தான் மாதாஜி. எவ்வளவு இது ரொம்ப டிஃப்ரெண்ட் இல்ல அது, அந்த மாதிரி இருக்கிறது. ஏன்னா அங்கேயே பிறந்தா அந்த மொழிதான். இப்ப நீங்க அமெரிக்கன் யாராவது அமெரிக்கால பிறந்திருக்கேன் இல்ல வேற எங்கேயோ பிறந்திருக்கேன்னா அதுக்கெல்லாம் இங்கிலீஷ் தான் பேசும். எப்படி நம்ம தாய்மொழியை விட்டுட்டு அந்த இங்கிலீஷ் தான் பேசுறாங்கன்னு அதிசயமா இருக்கும். ஆனா வெரி குட், நீங்களும் நல்லா படிக்கிறீங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ், மியூட் பண்ணிடுறேன். அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கேன்னா, இந்த ஒர்க்கிங் சென்சஸ் ஆர் சுப்பீரியர். இப்ப வந்து எது சுப்பீரியர், இந்த ஒர்க்கிங் சென்சஸ் எது, இந்த கண்ணு காது மூக்கு ரொம்ப சுப்பீரியர் தான். சுப்பீரியர் டு கண்ணால பார்க்கறது, இதெல்லாம் ஒரு டல் மேட்டர் தான். எது, இந்த காதுன்னு ஒரு தோல் இப்படி கொடுத்துருக்கு, என்னது ஒரு அவயம், என்ன சொல்லுவாங்க, அங்க அவயம் இன்னொரு கொடுத்துருக்கு, அதுல உள்ள ஹியரிங் சென்ஸ் இல்லைன்னா இட் இஸ் ஒன்லி இதுதான் ஒரு என்னது இன்ஸ்ட்ருமெண்ட், மை ஃபேஸ்
இது இருக்கு, கண் இருக்கும். சில பேர் நிறைய காட்சி இருக்காது, they are unable to see, பட் இருக்கும். கண்ணுன்னு ரெண்டு இருக்கும், உள்ள பால் இருக்கும், இப்படி இப்படி ஓடி இருக்கும். ஆனா அவளுக்கு கண்ணு பாக்குற அந்த திறன் இருக்காது. அதே போல மூக்கால நுகர்ற திறன் இருக்காது. அதே போல அந்த மாதிரி நிறைய அது என்னது the working senses இதெல்லாம் ஒர்க் பண்றது இல்லையா, that is sense superior to the dull matter. டல் என்னது, இந்த மாதிரி புலன்கள், இது என்ன சொல்லுவா, ஜடப்பொருள். இதெல்லாம் ஜடப்பொருள் தான். superior to dull matter. மைண்ட் வந்து சென்சஸை விட சுப்பீரியர், அது அதை விட ஸ்ட்ராங். மைண்டால நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம், எல்லாத்தையும் சென்சஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ மைண்ட் இஸ் ஹையர் தேன் த சென்சஸ். இன்டெலிஜென்ஸ், நம்ம புத்தி கூர்மை, அது மைண்டையும் கண்ட்ரோல் பண்ணும். இன்டெலிஜென்ஸ் இஸ் ஸ்டில் ஹையர் தேன் த மைண்ட். அண்ட் ஹீ, அதை விட ஸ்ட்ராங் யாரு, சோல். பின்னாடி உட்கார்ந்து இருப்பான். நம்ம அந்த இது பார்த்தோம் இல்லையா, அது இது மாதிரி நம்ம பார்த்திருக்கோம் நினைக்கிறேன் இல்லையா, தெரியல. அண்ட் த சோல் இஸ் ஈவன் ஹையர் தேன் த இன்டெலிஜென்ஸ். நம்ம பின்னாடி உட்கார்ந்து இருக்கும் யாரு, நாம தான். நாம்னா என்னது, சோல். அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது. இன்டெலிஜென்ஸ், the mind and working senses and the dull matter also. எல்லாத்துக்கும் சூப்பர் பவர் அது சோல்ட்ட தான் இருக்கு. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. மனம் புலன்களை விட உயர்ந்தது. புத்தி மனதை விடவும் உயர்ந்தது. மேலும் அவனோ, தட் இஸ் ஆத்மாவோ, புத்தியை விட உயர்ந்தவன். நான் இதை வந்து பாடியில வந்து எல்லாம் பார்ட்ஸ் இருக்கும், அதோட சென்சஸ் ஆர் சுப்பீரியர் டு டல் மேட்டர். பாடி பார்ட்ஸ் இஸ் டல் மேட்டர். Senses is superior. Senses the mind is higher than the senses. Mind is greater than the intelligence. Intelligence is still higher than the mind. Intelligence என்ன அர்த்தம்னா மைண்டால் கண்ட்ரோல் பண்ணி. இதனால நமக்கு என்ன கிடைக்கும், இதெல்லாம் நம்ம பகவத்கீதா படிக்கிறதுனால தான் தெரியுது. இந்த இன்டெலிஜென்ஸ் டெவலப் பண்ணிட்டு நம்ம நிறைய நாலேஜ் வந்துருச்சு. ஸோ த இன்டெலிஜென்ஸ் சேஸ் நோ, மைண்ட் பி ஸ்ட்ராங். அவெல்லாம் அப்படி லூஸா விடாது, நல்லா வேலை பண்ணிவா. அவன் எல்லாம் பகவானை வந்து திருப்திப்படுத்துறதுக்குள்ள மாத்திரம் தான் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணோம். லேக்கா விட்டுட்டோம்னா எல்லாம் போச்சு, தவிடு பொடிதான். soul is even higher than the intelligence. So இதுல நம்ம வந்து ஏதோ 10th 11th சாப்டர்ல இன்னும் காட்டினேன்னு நினைக்கிறேன். எஸ், அப்ப இப்படிதான் இதோட சீனை நம்ம வச்சுக்கலாம். இந்த படத்தில் 1வது குதிரை கண் புலன் உறுப்பை குறிக்கிறது. பகவானின் அர்ச்ச விக்கிரகத்தை தரிசனம் செய்ய மற்றும் பகவத்கீதை, பாகவதம் போன்ற வேத புத்தகங்களை படிக்க பயன்படுத்த வேண்டும். 2வது குதிரை என்னது, மூக்கு. இந்த படத்தில் 2வது குதிரை மூக்கு புலன் உறுப்பை குறிக்கிறது. ஒன்லி புலன் உறுப்பு தான் குறிக்கிறது. ஓகே, அது என்ன பண்றது, கிருஷ்ணருக்கு வழங்கப்பட்ட துளசி இலைகள், மலர்கள், கிருஷ்ண பிரசாதம் போன்ற நல்ல வாசனையை முகர்ந்து பார்க்க பயன்படுத்த வேண்டும். பார்க்கவா, முகர்ந்து பார்க்க, முகர்ந்து பார்க்க. காது, 3வது உறுப்பு என்னது, காது. இந்த படத்தில் 3வது குதிரை காது புலன் உறுப்பை குறிக்கிறது. கிருஷ்ண பஜனை, தெய்வீக இசை, பகவத்கீதை மற்றும் வேத பாசுரங்களை கேட்க பயன்படுத்த வேண்டும். கை என்னதுக்கு யூஸ் பண்ணுமா. இந்த படத்தில் 4வது குதிரை கை புலன் உறுப்பை குறிக்கிறது. கிருஷ்ணருக்கு அர்ச்சனை செய்ய, பிரசாதம் செய்ய மற்றும் கிருஷ்ணரின் பாதங்களை வணங்க கைகளை பயன்படுத்த வேண்டும். 5வது குதிரை. இந்த படத்தில் 5வது குதிரை வாய் மற்றும் நாக்கு புலன் உறுப்பை குறிக்கிறது. வாய் மற்றும் நாக்கு கிருஷ்ண பிரசாதம் போன்ற சிறந்த உணவை ருசிக்க மற்றும் கிருஷ்ண பஜனை செய்யவும், கிருஷ்ணரை பற்றி பேசவும், கிருஷ்ணரின் புகழை பற்றி மற்றவருக்கு கூறவும் பயன்படுத்த வேண்டும். அண்ட் இதை வந்து யார் கண்ட்ரோல் பண்றாங்க, இந்த சென்சஸ் எல்லாரையும் மைண்ட் கண்ட்ரோல் பண்றது. அந்த குதிரை அங்க போகாது, இங்க போகாது, அது இப்படி டக்கு டக்கு டக்குன்னு குதிரை ஓட்டும் போது அது இப்படி இழுப்பாங்க இல்லையா, அதான் மைண்ட். அந்த மைண்ட் ஏதாவது நம்ம வந்து இதை இழுக்க முடியும். நம்ம இன்டெலிஜென்ஸ் ஷுட் பி ஸ்ட்ராங் இனஃப். இவ்வளவு எல்லாம் படிக்கிறோம், எவ்வளவு வந்துட்டோம், நம்ம 3rd சாப்டர் எண்டுக்கு வந்துட்டோம். மைண்ட் இஸ் சோ இன்டெலிஜென்ட், நிறைய வளர்த்துட்டோம். நம்ம வி நோ வாட் இஸ் வாட். நம்ம ஆத்மானு தெரிஞ்சு போயிடுது. அடுத்த ஜென்மம் என்ன எடுப்போம் அக்கார்டிங் டு அவர் ஆக்ஷன், இதெல்லாம் ஒரு மாதிரி தெரிஞ்சு போயிடுது. அப்ப நம்ம மனசை நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம வந்து அதை லூஸா விட்டுட்டோம்னா இல்லைன்னா அதுக்கு தோண்டா போல எல்லாம் பண்ண ஆரம்பிக்கும். அப்ப இதுக்கு பின்னாடி என்னது, நான் தான் இந்த இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி, மைண்டை யூஸ் பண்ணி புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும். நமக்கு வேண்டி வேற யாரும் பண்ண மாட்டாங்க. இப்ப முதல் தளத்துல என்ன இருந்தோம்னா, இதுல ஆன்மீகம்லாம் வரதுக்கு முன்னாடி என்ன இருந்தோம், ஏதோ ஸ்லோகம் சொன்னா ஸ்லோகம் பண்ணேன், இப்ப பூ போடணும், அது பண்ணணும், இது பண்ணணும், இவ்வளவுதான் தெரியும் நமக்கு. ஆனா பாடிலி பிளாட்ஃபார்ம், உடல் மையத்துலதான் இருந்தோம். நம்ம உடல் வளரணும், உடலுக்கு என்ன வேணும், சாப்பிடணும், தூங்கணும், சாப்பிடணும், தூங்கணும், இதுலதான் இருக்கும். அதுல மெதுவா நம்ம வந்து என்ன இம்ப்ரூவ் ஆயிட்டோம், சென்சுவல் பிளாட்ஃபார்ம், உணர்வு பூர்வமான தளம். நம்ம இது பண்றது நல்லதா கெட்டதா, இதெல்லாம் சரியா தவறா, ஏன்னா இப்ப நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா நாலேஜ் கெயின் பண்றோம் இல்லையா, நமக்கு சென்ஸ் புரியறது, அதுல வளர்ந்துட்டோம். அதுக்கு மேல என்ன வருது, மென்டல், மன அளவுல நமக்கு வந்து அனுமானம், இது பண்றது கரெக்டா, நம்ம இது படிச்சிருக்கேன், கரெக்ட்னு படிக்கிறேன், உணர்வு பூர்வமா தெரியறது. பட் வந்து இல்ல ஃபர்ஸ்ட் வந்து சென்சுவல், பார்க்கிறேன், நுகர்றேன், பார்க்கிறேன், கேட்கிறேன், இதுல இருந்து விச் இஸ் பெட்டர். ஒரு பிலிம் சாங் கேட்கிறேன், ஒரு பஜனை கேட்கிறேன். பிலிம் சாங் நல்லா தான் இருக்கு, பட் பஜனை கேட்டாதானே எனக்கு நல்லது இல்லையா, பிரயோஜனம். சரி, கொஞ்ச நேரம் வந்து பிலிம் சாங் கேட்கலாம், ஆனா அதுக்கப்புறம் நான் பஜனையில தான் இன்வால்வ் ஆகணும், அதுதான் எனக்கு வந்து பயனளிக்கும் அப்படின்னு. அதுல மென்டல், எஸ்,
அதுவும் வந்து அக்ரி பண்ணும். மென்டலி யூ ஹேவ் டு கெட் இன்வால்வ். மனதளவுல நம்ம வந்து பண்ணணும். அப்புறம் என்ன வருது? இன்டெலெக்சுவல். அப்புறம் இதெல்லாம் படிக்கிறோமே, then we have to decide, we have come to a conclusion. இதெல்லாம் படிச்சப்பறம் ரைட் ஆர் நோ அது வந்து செலக்ட் பண்றதுக்குள்ள திறன் வந்தாச்சு நமக்கு. இன்டெலெக்சுவலி we are deciding. பண்ணலன்னா என்ன இப்போ? சரி இன்னைக்கு நைவேத்தியம் பண்ணல, இப்ப என்ன இருக்கட்டும், அந்த மாதிரி படிச்சோம்னாக்க அந்த மாதிரி ஒரு லெவல்ல தான் நம்ம இருப்போம் அர்த்தம். அப்படி இல்லை, தேர்ட் இதுக்கு வந்தாச்சு. நம்ம 18 days கோர்ஸ் செகண்ட் லெவலுக்கு வந்தாச்சு. அது தேர்ட் சாப்டர் வந்தாச்சு. இப்போ நமக்கு நல்லாவே புரிஞ்சுக்கணும். எஸ், அறிவு சார்ந்து நமக்கு வந்து ஒரு உண்மையை தெரிஞ்சாச்சு. எஸ், ஐ ஹாவ் டு டூ. இன்னைக்கு இவ்வளவு ஜபம் பண்ணிதான். நேத்து இவ்வளவு பண்ண, இன்னைக்கு சோம்பேறியா இருக்கு, இன்னைக்கு சண்டே வெளியில போயிட்டேன். நோ எக்ஸ்கியூஸ் அட் ஆல். பகவான் ஒரு நேரமா நம்ம சொல்லியிருக்காரா, இன்னைக்கு காற்று இல்ல, சாரி ஐ எம் டயர்டு அப்படிலாம் அவர் சொல்றது இல்லையா? அப்ப நினைச்சு பார்க்கணும், அவர் என்னைக்கும் வந்து நமக்கு அவ்வளவு காரணமில்லா கருணை சொல்லுவா இல்லையா? காஸ்ட்லெஸ் மர்சி ஆன் எவ்ரிபடி. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து அவருக்கு ஒரு க்ஷணம் கூட அவரை வந்து மறக்காம நம்ம இதெல்லாம் பண்ணிதான் வந்து இது வந்து இன்டெலெக்சுவலா தான் நம்ம வந்து டிசைட் பண்ண முடியும். அப்புறம் என்ன ஆகும்? இதெல்லாம் முடிஞ்சுட்டுனா எந்த இடத்துல இருப்போம்? ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல இருப்போம். நம்ம எல்லாருமே அந்த லெவல்ல தான் இருப்போம். ஸ்பிரிச்சுவலி வி ஆர் ஆல் டூயிங் ஜஸ்ட் டு ப்ளீஸ் ஹிம். நான் பண்றேன் எனக்கு பெருமைக்கு இல்லை. அந்த இது டெய்லி அந்த இதுல என்ன வாட்ஸ்அப்ல எழுதுறேன், இன்னும் அதெல்லாம் பெருமையே கிடையாது. நான் இன்னைக்கு பண்ணலையா, பண்ணலதான், ஏன்னா வெளியில போயிட்டேன். நீ பகவானுக்கு நீ மாதாச்சு வந்தேன், துளசி தீர்த்தம் தான் வச்சேன். ஹி வில் பி ஹாப்பி. நீ வெளியில போற அப்போ என்ன நினைத்தே பாரு. ஏன் கடுகடுன்னு கதவை போட்டுன்னு போயிருக்கலாமே, அப்போ என்ன நினைச்சு அந்த ஒரு துளசி தீர்த்தத்தையாவது வச்சுட்டு போனேன் இல்லையா, ஐ எம் சோ ஹாப்பி அப்படின்னா. அது வந்து சப்பன் போக 56 ஐட்டம்ஸ் வச்சாலும் அந்த திருப்தியை விட இது அந்த இது விதுராணியோட கதை நம்ம சொன்னோம் இல்லையா, பழத்தோல் சாப்பிட்டுட்டே இருந்தார் அவர். யாரா சாப்பிட முடியுமா? கிருஷ்ணன் சாப்பிட முடியாது. ஏன்னா ஆசையா அன்பா கொடுக்குறா. அதுக்கப்புறம் உணர்ந்து அவ வந்து பழத்தை கொடுக்கும்போது இது அவ்வளவு ருசியா இல்லையேங்கிற. பழம் வந்து ருசியா இல்லையா, பழத்தோல் நல்ல ருசியா. அதே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? he likes what we give with love and affection. சோ ஆன்மீக தளத்துல நம்ம எல்லாருக்கும் let us continue. இந்த லஸ்ட் நம்ம வந்தாலே ஒரு டென்ஷன் வந்து ஆன்மா எங்க கிளிக் பண்ணணும். இன்டெலிஜென்ஸ் மைண்ட் இப்ப பார்த்தோம், குதிரையெல்லாம் பார்த்துட்டோம். சென்ஸ் புலன்கள் எதுல ஈடுபடணும்? 3.42. ஓகே, காமத்தின் செயல்பாடுகளுக்கான வெவ்வேறு விற்பனை நிலையங்கள். ஓகே, இதுதான் புலன்களை வைத்து மைண்ட் இதெல்லாம் கவர் பண்ணி வரும். சோ காஷன் இது மாதிரி படிக்கலாம். ஈவன் தோ த சோல் இஸ் த மாஸ்டர் ஆஃப் இன்டெலிஜென்ஸ், மைண்ட் அண்ட் சென்சஸ், unless it is strengthened by Krishna consciousness, there is every chance of falling down due to agitated mind. மைண்ட் எப்படி? மைண்டோட இது என்னது, சுபாவம் என்னது, குரங்கு மாதிரி மாறிண்டே இருக்கும். இன்னைக்கு நான் நல்லா பண்ணேன், இன்னைக்கு நான் பண்ண மாட்டேன். இந்த மைண்ட் சொல்லிட்டே இருக்கும், இன்னைக்கு போறோம் வேண்டா, நம்ம பண்ண மாட்டேன். இன்னைக்கு பண்ணணும், நிறைய பண்றேன். இப்போ மைண்ட் வந்து என்ன பண்ணணும்? கண்ட்ரோல், ரெகுலேட்டட் பிரின்சிபல்ல நம்ம வந்து அதை பிடிச்சு வச்சுட்டே இருக்கணும். எச்சரிக்கை, ஆன்மா நுண்ணறிவு, மனம் மற்றும் புலன்களுக்கு அதிபதியாக இருந்தாலும் அது கிருஷ்ண உணர்வால் பலப்படுத்தாவிட்டால் கிளர்ச்சி அடைந்த மனதால் கீழே விழும் வாய்ப்புகள் உள்ளன. என்னது? கிருஷ்ணா கான்சியஸ். அதனாலதான் இவன் வந்து ஒரு ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் கொண்டு வந்திருக்கான். காலையில மங்களாரத்தி தூக்கம் வரும், அதனால அப்படியாவது பார்க்கலாம், கொஞ்சம் இப்படி பார்க்கலாம், அப்புறம் சரி இப்படி ஸ்ட்ரெயிட்டா உட்காந்து பார்க்கலாம், நடந்துன்னு பார்க்கலாம், என்னவோ பண்ணி நம்ம பார்க்கணும். தூக்கத்தை வெல்லணும். அது பண்ணப்ப அப்புறம் 5 மணிக்கு மேல தூங்கலாமே, போயிடும். 5 மணிக்கு மேல தூக்கவே விடும். நல்லா தூக்கம் வந்ததும் போயிடும். அப்புறம் நாள் முழுக்க வீட்டுல தானே இருக்கும், அப்ப தூங்கலாமே. அப்பெல்லாம் வரதில்ல. அப்போ எப்போ ஒரு சைக்கிள் சரியாயிடும். நம்ம வந்து இந்த பிளட் கொடுக்குறாங்க இல்லையா, அதுல கூட சொல்லுவா சயின்ஸ்ல எல்லாம் வந்து பிளட் கொடுக்கறது எவ்ரி 3 months ஒருக்கா தான் கொடுக்கணும். அப்ப இந்த ஃபுல் இது ஆக்சுவலி 24 hours வந்துடும். இருந்தாலும் அந்த 3 months again you will be eligible for அது கொடுக்கணும், ரத்த தானம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. கொடுத்துட்டோமே, இவ்வளவு லிட்டரா எடுக்க போறாங்க, ஒண்ணும் இல்லை, ஏதோ ஒரு சம் ml எடுக்க போறாங்க. எடுத்துட்டு என்ன ஆகும்? அந்த 24 hours திரும்பி வந்துடும். அது இட் வில் ஃபார்ம் அகெயின், the blood will be, நமக்கு எவ்வளவு முன்னாடி இருந்தோ அவ்வளவு பிளட் நம்ம இதுல வந்துடும். அது வந்து கொடுக்க என்ன உள்ள பியூரிஃபை ஆகிட்டே இருக்கும். அதனால பிளட் டொனேஷன் எல்லாம் பண்ணலாம். சோ இதே போலதான் நம்ம இது என்னது, கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்துட்டே இருக்கும்போதுதான், இல்ல நான் இனிமே கிருஷ்ணா கான்சியஸ்ல 4 நாளைக்கு நான் நாட் கோயிங் அவுட், ஐ எம் நாட் கோயிங் டு சி மங்களார்த்தி, ஐ வில் நாட் டு ஜப்பா, ஐ வில் நாட் ஆஃபர். அந்த மாதிரி இருந்துட்டோம்னா 5வது நாள் நமக்கு திரும்பி பெரிய காரியமா இருக்கும். அச்சோ திரும்பி ஆரம்பிக்கணுமா, ஜப்பா எங்க போச்சு, அந்த மாலை எங்க வச்சேன்னா ஆரம்பிக்கணும். அதனால மாலை இல்லைனாலும் கையால எனக்கு அதிசயமா இருக்கு. இவ்வளவு நாள திரிஷா மாத்தாச்சிட்ட மாலை இல்லாம எப்படி ஜபிச்சாங்கன்னு கையாலதான் வச்சு ஜெயிச்சிருப்பாங்க. அப்போவே வந்து ஜபம் எல்லாம் போட்டிருக்காங்க. ஆனா இப்ப மாலை வந்தோடனே இன்னும் ஒரு உத்வேகம் பண்ணணும். அதனால நம்ம என்ன பண்ணணும்? மைண்ட் எப்பவுமே அஜிடேட்டடா இருக்கும், பட் கிருஷ்ணா கான்சியஸா இருக்கணும். ஐ மீன் திஸ் கிளாஸஸ் கண்டிப்பா அட்டென்ட் பண்ணணும். காலையில் சீக்கிரம் என்னன்னு நான் பார்க்கதான் செய்வேன், மங்களாரத்தி பார்ப்பேன் அப்படின்னு. எஸ், ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கணும் இப்போ? ஸ்ரீதேவி மாதாஜி, ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜி படிங்க. இருக்கேடா? ஹரே கிருஷ்ணா இல்லையா? அப்ப ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி படிங்க.
ஹரே கிருஷ்ணா. நானே படிச்சேன். ஹரே கிருஷ்ணா. ஏவம் புத்தே பரம் பூத்வா சம்சப்யாத்மானம் ஆத்மனா ஜஹி சாஸ்திரம் மகாபாஹோ காமரூபம் துராசதம். Thus knowing oneself to be transcendental. நம்ம எல்லாருமே என்னது ஆன்மீகத்துக்கு சச்சித்தானது, அது எப்போ மறக்கவே கூடாது. நம்மளும் அவ்வளவு தூய ஆத்மா தான், பகவானை மாதிரி, குவாலிட்டி சேம். Thus knowing oneself to be transcendental to the material senses, mind and intelligence. O mighty armed Arjuna, one should steady the mind by deliberate spiritual intelligence. மனதை எப்படி ஸ்ட்ராங்கா வச்சுக்கோ, பகவான் இடத்தில் நம்பிக்கையோட அதை வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கும்போது என்னாகும், பகவான் இடத்தில் ஒரு ஸ்ட்ரென்த் வந்துடும் அதுக்கு. So one should steady the mind by deliberate spiritual intelligence, that is Krishna consciousness, and thus by spiritual strength conquer the insatiable enemy known as lust. அந்த மாதிரி பகவானோட உணர்விலே இருக்கும்போது என்னாகும், இந்த அதீத ஆசையில இருந்தெல்லாம் விடுபட்டுடும், அந்த ஒரு லஸ்ட்ல இருந்து விடுபட்டு விடுவோம். இவ்வாறாக ஜடப்புலன்கள், மனம், புத்தி ஆகியவற்றை விட உயர்ந்தவனாக தன்னை உணர்ந்து பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, தெளிவான ஆன்மீக பாதையில், that is கிருஷ்ண உணர்வினால் மனதை உறுதிப்படுத்தி காமம் எனப்படும் திருப்திப்படுத்த முடியாத எதிரியை ஆன்மீக பலத்தால் வெற்றி கொள்ள வேண்டும். சோ நமக்கு மெயினா என்ன வேணும்ப்போ, கிருஷ்ணா கான்சியஸா விடக்கூடாது. கிருஷ்ணா கான்சியஸ் தான் என்னது, இஸ்கான் அப்படின்னு இல்ல. இஸ்கான் இஸ் ஒன்லி நேம் ஆஃப் தட் ஆர்கனைசேஷன். அதுல எல்லாம் பக்தர்கள் வர கிருஷ்ண உணர்வுல இருங்க, கிருஷ்ணன் நினைங்க, கிருஷ்ணன் நினைங்க, அதுதான் சொல்றாங்க, ஒண்ணுமே கிடையாது. சோ அதை நம்ம வந்து கண்டிப்பா பண்ணணும். ஓகே, 44 நிமிஷம். ஓகே. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே கர்மயோகோ நாம திருத்தியோ அத்தியாயः. ஓகே, மூணாவது என்ன பார்த்தோம் நம்ம, ரினன்சியேஷன். இதுல ஆரம்பிச்சார், மறந்தே போயிருப்போம், போன வாரம் எப்போ ஆரம்பிச்சது. ஒண்ணு சொல்லு பகவானே, நான் என்ன பண்ணும், போர் புரியணுமா இல்லை போர் புரியாம இருக்கணுமா, துறவு மேற்கொண்டா என்னது, போரும் புரிய வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், பகவானை நினைத்து உட்காரணும், அந்த மாதிரி துறவு மேற்கொள்ளணுமா, இல்ல எல்லா செயல்களையும் பண்ணலாம், உங்களை நினைத்து பண்ணணும், இது வந்து சொல்லு. திரும்பி 5வது சாப்டர் திரும்பி இதேதான் வரும். அதனால டோன்ட் கெட் பிவில்டர்டு. நமக்கும் அந்த வேர்டு பொருந்தும், ஆனா நம்ம வந்து கன்ஃபியூஷன் வேண்டாம். 5வது சாப்டர் திரும்பி வரும். நிஷ்காம கர்மயோகா, பகவானை நினைத்து எல்லாத்தையும் செய்ய. நியத்தம் குரு கர்மா, எப்போதும் அந்த வந்து பண்ணணும். பகவானை நினைத்து நான் நேத்தி பண்ணினேன், இன்னைக்கு ஏன் பண்ணக்கூடாது, இன்னைக்கு பண்ணும், நாளைக்கு அப்கோர்ஸ் பண்ணும், நாளைக்கு நோ. நம்ம as long as you breathe you have to remember God, you have to do japa, you have to do naivedyam, you have to do என்னெல்லாம் பண்ணும். இப்ப கோயிலுக்கு தான் டெய்லி போறோம்னு போகதான் பண்ணும், ஏன்னா பக்கத்துல இருக்க கோயில், சீக்கிரமா போயிட்டு வந்துடலாம்னா அழகா போயிட்டு வரலாம். அப்புறம் இந்த ஃப்ரம் கர்ம காண்டா டு கர்மயோகா, நம்ம இவ்வளவு நாளா என்ன பண்ணிருந்தோம், எனக்கு வேண்டி சம்பாதிச்சேன், எனக்கு வேண்டி சாப்பிட்டேன், எனக்கு வேண்டி நான் உடுத்தினேன், எனக்கு பிடிக்கும் அலங்காரம் பண்ணேன், எனக்கு பிடிக்கும் சாப்பிட்டேன், அந்த மாதிரி இல்லாம பகவானை திருப்திப்படுத்த நான் வாங்கினேன், பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கணும். அது வந்து கர்ம யோகா. அந்த மாதிரி செயல் என்னது, கர்ம யோகா. இல்லாட்டா அது வந்து கர்ம காண்டா, எனக்கு மாத்திரம் நம்ம பண்ணேன்னா கர்ம காண்டா. பிரவர்த்தித்தம் சக்கரம், இந்த இதுல இருந்து சுழற்சியில இருந்து விடுதலை அப்பதான் கிடைக்கும். நிஷ்காம கர்மா, இது சேம் கர்ம யோகா தான். நிஷ்காம கர்மா, எனக்கு வேண்டி இல்லை, பகவானோட திருப்திக்கு நான் இதெல்லாம் செய்யறேன். ஆக்டிங் பியூட்டிஃபுல்லி வித் டிட்டாச்மெண்ட் டு செட் த கரெக்ட் எக்ஸாம்பிள். நான் பண்றேன், யாரு ஃபாலோ பண்றாங்களோ நான் பண்றேன், எனக்கு பிடிக்கும், நான் பண்றேன், என்னை பார்த்து நிறைய பேர் இம்ப்ரூவ் ஆறாங்க, அது வந்து எனக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். அப்போ வந்து அவங்களும் இம்ப்ரூவ் ஆறாங்க. ஸோ எவ்ரிபடி வி ஆல் ஷுட் செட் அன் எக்ஸாம்பிள். யத் யத் ஆச்சரதி சிரேஷ்ட. பிவேர் ஆஃப் கிரேட்டஸ்ட் எனிமி, இப்பதான் பார்த்தோம், இக வைரீனம். இதெல்லாம் வந்து பெரிய காமம் என்றுதான், காமம் தான் வந்து காமம் மற்றும் கோபம், இதுதான் வந்து பெரிய எதிரி. அதுல இருந்து ஜாகிரதையாக இருக்கணும். ஓகே, 4வது நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா இதேதான், கிருஷ்ண ஆழ்நிலை பற்றிய அறிவு. அப்புறம் என்ன பார்க்க போறோம், கிருஷ்ணர் அனைத்து பாதைகளையும் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவர். வர்ணாசிரமத்தை பத்தி திரும்பி இன்னைக்கு குட்டியா சொன்னோம் இல்லையா, அது வந்து விஸ்தாரமா இருக்கும், 11ல இருந்து 15 வரைக்கும். அப்புறம் காம யோகம், கர்ம யோகம், பகவானை பத்தி உள்ள இத எப்படி செயல்லாம் பண்ணணும், 16ல இருந்து 24. தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். இந்த மாதிரி யாகம் யஜ்ஞம்லாம் பண்றது என்னது, இட் இம்ப்ரூவைஸ் அவர் இன்டெலிஜென்ஸ், ஆழ்நிலை அறிவு, நம்ம பகவான் இடத்துல லயிக்கிற அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரும். அப்புறம் வந்து ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் டோட்டல், அது வந்து சம்மரி மாதிரி 34ல இருந்து 42. இதுதான் நம்ம வந்து இப்ப நாளைக்கு பார்க்கணும். ஓகே, இந்த புராணத்துக்கு இது ஒண்ணு இருக்கே, முடிச்சுடலாம்னா, சாரி இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. ஓகே, பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத் கீதையின் அத்தியாய பாராயண பலன்கள். நம் முன்னோர்கள்
நம் முன்னோர்கள் நற்கதி அடைய. ஜனஸ்தானத்தில் ஜடன் என்று அந்தணன் தன்னுடைய ஜாதி தர்மத்தை விட்டு வணிக தொழில் செய்து வந்தான். அவனுடைய என்னது இது அவனுடைய என்ன இது உண்டோ அதை விட்டு விட்டு அவனுக்குன்னு என்ன கொடுத்துருக்கோ அதை விட்டுவிட்டு அவன் என்ன பண்ணான், வணிக தொழில் பிசினஸ் பண்றான். ஆதலால் தீய பழக்கத்திற்கு ஆளானான். ஒரு நாள் வியாபார நிமித்தம் காட்டு வழியாக செல்கையில் திருடர்களால் வழிமறிக்கப்பட்டு இறந்தான். ஆனால் அவனுடைய பிள்ளை வேதங்கள் கற்று ஞானியாக இருந்ததால் தன் தந்தை இறந்ததை கேள்வியுற்று அவருக்கு அந்திம கிரியை செய்வதற்காக காசிக்கு செல்லும் வழியில் தன் தந்தை இறந்ததாக சொல்லப்பட்ட இடத்தில் நின்று கொண்டு பகவத்கீதை மூன்றாவது அத்தியாயத்தை பாராயணம் செய்தான். உடனே மேலிருந்து அவனுடைய தந்தை, மகனே, உன்னால் நான் இந்த நரகத்திலிருந்து விடுபட்டேன். அவ்விதமே நம் வம்சத்தில் அனைவரும் தீய கர்மத்திலிருந்து விடுபட்டு நற்கதி அடைய 3வது அத்தியாயத்தை பாராயணம் செய்யுமாறு கூறினார். மகனும் அவ்வாறே 3வது அத்தியாயத்தை பாராயணம் செய்து அனைவருக்கும் நற்கதி அளித்தான். 3வது அத்தியாயம் படிச்சா என்ன ஆகும்? நற்கதி. நம்ம இப்ப அதெல்லாம் படிக்க வேண்டாம், திங்க் பண்ண வேண்டாம். லெட் அஸ் டூ இட் ஃபார் தி சேக் ஆஃப் டூயிங். வந்து பஞ்சதத்துவ மந்திரம் இதை சொல்லி நம்ம முடிச்சோம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, कोटि भक्त वृंद की जय, प्रभुपाद की जय, हरिदास ठाकुर की जय, महामंत्र की जय, महाप्रभु की जय, भगवद गीता और भागवत ग्रंथ की जय, राधा गोविंद की जय, श्री रामलल्ला की जय, हरि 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 बोल. இருந்தீங்களா? நான் நினைச்சு யாரும் இருக்கல. हरे कृष्णा माताजी. हरे 1 minute. हरे कृष्ण माताजी.